మైక్ అందించు నాయన. రాజైన నా దేవా, నిన్ను గణపరిచేదను, నీ నామమును నిత్యము సన్నుతించేదను. అనుదినము నేను నిన్ను స్తుతించేదను, నిత్యము నీ నామమును స్తుతించేదను. యెహోవా మహత్యము గలవాడు, ఆయన అధిక స్తోత్రము నొందదగిన వాడు, ఆయన మహత్యము గహింప సఖ్యము కానిది. ఒక తరము వారు మరి ఒక తరము వారి ఎదుట నీ క్రియలను కొనియాడుదురు, నీ పరాక్రమ క్రియలను తెలియజేయుదురు. మహోన్నతమైన నీ ప్రభావ మహిమను, నీ ఆశ్చర్య కార్యములను నేను ధ్యానించెదను. నీ భీకర కార్యముల విక్రమమును మనుషుల వివరించెదరు, నేను నీ మహాత్యమును వర్ణించెదను. నీ మహాదయలిత్వమును గూర్చిన కీర్తిని వారు ప్రకటించెదరు, నీ నీతిని గూర్చి వారు గానము చేసెదరు. యెహోవా దయాదాక్షిణ్యములు గలవాడు, ఆయన దీర్ఘశాంతుడు, కృపాతిశయము గలవాడు. యెహోవా అందరికీ ఉపకారి, ఆయన కనికరములు ఆయన సమస్త కార్యముల మీద నున్నవి. పదో వచనం అందరం కలిసి చదువుకుందాం. పదో వచనం మరొకసారి అందరం కలిసి చదువుకుందాం. సుధారాణి, నీ భక్తులు నిన్ను సన్నతించుదురు. దేవునికి స్తోత్రం కలుగునుగాక. తల్లి వెళ్ళి కూర్చొని ఆయన మనిదర్ కైవిటాలం ఎంగలే కైవిడాదవర్ ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் ஆராதிக்கிற இயேசு ஒருவரே, நாங்கள் ஆராதிக்கிற இயேசு ஒருவரே. உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜாவி செய்த நன்மைகளை எண்ணி துதிக்கிடுவே. ராஜாவி செய்த நன்மைகளை எண்ணி துதித்திடுவே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. Yeah.
கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை கடந்த நாட்களெல்லாம் கண் இமையும் போல் காத்து இந்த நாளிலே இந்த நாளை காண கிருபை செய்திருக்கிறார். நம்முடைய மத்தியிலே உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் சர்ச்சில் ராஜா ஐயா அவர்கள் கிதியோன் மினிஸ்ட்ரியிலிருந்து வந்திருக்கிறார். இந்த மினிஸ்ட்ரியிலிருந்து எந்த சபைக்கு போனாலும் அன்புடன் வரவேற்பு தந்து அந்த மினிஸ்ட்ரிக்கு வேண்டிய தேவைகள் சந்தித்து அனுப்புவார்கள். அந்த மாதிரியே நம்முடைய சபையை நேசித்து ஐயா அவர்கள் கடந்த 25ஆம் தேதி கிதியோன் மினிஸ்ட்ரியிலிருந்து 2 பேர்கள் வந்தார்கள். பிரதர்ஸ், ஐயா உங்களுடைய சபைக்கு நாங்கள் வரப்போகிறோம், கிதியோன் மினிஸ்ட்ரியிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்போ நான் சொன்னேன், அடுத்து மாதத்திலே 2வது வாரம் வாருங்கள் ஐயா நீங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மினிஸ்ட்ரியிலிருந்து இன்றைக்கு ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். ஐயாவுக்கு இந்த நேரத்தை தருகிறோம். அந்த மினிஸ்ட்ரி கிதியோன் மினிஸ்ட்ரி வந்து கிதியோன் சேவை நேதி சாலா பயங்கரமானது. பயங்கரமானது ஜனால மஜ்ஜலு இம்சிம்பபடி பாதிசபடி வீళ్ళు బైబిల్ ఉచితంగా అన్యులకి స్కూళ్ళల్లో కాలేజీలల్లో ఆసుపత్రులల్లో ఉచితంగా ఇస్తూ ఉంటారండి. ఇలాంటి సందర్భంలో ఈ ప్రభుత్వం వచ్చిన తర్వాత వెళ్ళిన ప్రతి స్థలాలలో వీళ్ళ కార్లను తగలబెట్టి వీళ్ళ మనుషులను కొట్టి బైబిళ్ళు తగలబెట్టి చాలా భయంకరంగా హింసించారు. ఇలాంటి బైబిళ్ళు ఫ్రీగా ఇస్తారు విగ్రహారాధికులకి, అన్యులకి. ఈ బైబిళ్ళు చదివి ఎంతోమంది రక్షింపబడ్డ వాళ్ళు ఉన్నారు. ఈ బైబిళ్ళు చదివి ప్రభువుని రక్షకుడిగా అంగీకరించిన వాళ్ళు ఎంతోమంది ఉన్నారు. అది చూసి సహించలేనటువంటి మతవాదులు వీళ్ళు వెళ్ళే కార్లకు నిప్పంటించి కొట్టి కట్టేసి నానా విధాలుగా హింసిస్తున్నారు. ఇంకా జరుగుతూనే ఉన్నాయి. అయినా
ఈ సేవ మాత్రం ఆగలేదు. దానిని బట్టి ఏ చర్చికి పోయినా కూడా ప్రార్థన అయిన తర్వాత వీళ్ళు బైబిల్ పట్టుకొని వాకిట్లో నిలబడతారు. వాళ్ళ చేతుల్లో ఉన్నట్టుది వందలు వేలు అలా బైబిళ్ళల్లో పెట్టేసి వెళతారు. కానీ బైబిల్లో పెట్టిన ఒక్క పైసా కూడా వీళ్ళు తాకరు. వీళ్ళు ఫ్రీగా సేవ చేసేవాళ్ళండి. అది లెక్కేసి కూర్చొని లెక్కేసి అది ఎంత వచ్చిందో బిల్లేసి ఆ చర్చికి బిల్లు ఇచ్చి వెళ్ళిపోతారు. వీళ్ళంతా ఉద్యోగాలు చేస్తూ ఉచితంగా సేవ చేస్తూ ఉచితంగా ప్రభు కొరకు శ్రమిస్తూ భార్యలను బిడ్డలను వదిలిపెట్టి వాళ్ళు దేవుని సేవ చేస్తూ ఉంటారు. కానీ సమయానికి ఇంటికి వెళ్తారులేండి. అలాగని భార్యలు బిడ్డలు వదిలేసి తిరిగేది కాదు నేను చెప్పేది. కాబట్టి ఈరోజు బ్రదర్ వచ్చారు, కొన్ని కొన్ని విషయాలు ఆ స్క్రీన్లో కూడా చూపిస్తారు. చూడండి, దేవుని నామాన్ని మహిమపరచండి. శివర్లో మీకు కలిగింది ఈ సేవకు సహాయపడండి. దేవునికి స్తోత్రం. ఈ సమయంలో ఇంత వేళ అయ్యవర్గలకి ఇంత తరుణత కొడుకురో చేతులు తట్టి అందరం కూడా ఆహ్వానిద్దాం. నల్లా తెరి అయ్యా, నల్లా తెరి. హల్లెలూయా. கர்த்தருடைய பரிசுநாமத்தை மகிமை உண்டாகட்டும். உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. யாருக்காவது தமிழ் தெரியாதுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. உங்களுக்கு புரியும், அவங்களுக்கு புரியாது. ஃபுல்லாக தெலுங்கு தான் தெரியும், தமிழ் தெரியாதுன்னு யாராவது இருந்தீங்கன்னா. நான் ஐயா கிட்டே கேட்டேன், டிரான்ஸ்லேட் பண்ணணுமான்னு. வேண்டாம், எல்லாருக்கும் தமிழ் தெரியும்னு சொல்லிட்டார். அதனால் நான் பேச போகிற காரியமெல்லாம் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை கொண்டு வரும். ஏன்னா உங்களை மதியில் வந்திருப்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த ஈசிஐ திருச்சபையினுடைய பிதாமகன் நம்முடைய எஸ்ரா சர்க்குணம் ஐயா எங்களுக்கு ரொம்ப இந்த ஊழியங்களை செய்ய உதவி செய்கிறார். சுந்தர் சிங் ஐயா, இப்போ இருக்கிற கதிரொளி மாணிக்கம் அம்மா எல்லாருமே இந்த ஊழியத்துக்காக நிறைய உதவி செய்கிற ஆட்கள். ஐயா இந்த நாளில் கூட எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார், அதுக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினால் இங்கே வந்து நிற்கிறேன். நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய தேசங்களுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த மாதத்தில் ஸ்ரீலங்காவில் ஜாப்னாவில் 10 நாட்கள், அதுக்கு முன்பாக கொழும்பு பட்டணத்தில் 10 நாட்கள் இருந்தோம். அந்தமானில் போய் ஊழியம் செஞ்சோம், ஜார்க்கண்டில் ஊழியம் செஞ்சோம். இன்றைக்கி உங்கள் மத்தியில் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு அலையிலே சொல்லலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த தருணத்துக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த எருசலேமின் வீட்டிலே, அப்பத்தின் வீட்டிலே, இந்த பெத்லகேம் திருச்சபையில் நீர் கொண்டு வந்திருக்காய் நன்றி ராஜா. அருமையான சபையை நடத்துகிற பாஸ்டருக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய குடும்பத்துக்காய் நன்றி சொல்கிறோம். மூப்பன்மார்களுக்காய் நன்றி சொல்கிறோம். வந்திருக்கிற விசுவாச குடும்பத்தாருக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். வந்தவர்கள் வந்தவண்ணமாய் திரும்பி போகாதபடி உம்முடைய வார்த்தைகளை ருசி பார்த்து ஆசீர்வாதத்தை இரட்டிப்பாக்கி கொள்ளட்டும். இயேசுவி நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. இதன் ஊழியங்களை குறித்து சொல்லணும்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். ஐயா நான் சொல்ற வேண்டியதெல்லாம் அழகா சொல்லிட்டார். எப்படி கிதியன் ஊழியங்கள் நடக்கிறது? பள்ளிகளில், சிறைச்சாலைகளில், மருத்துவமனைகளில், ஹோட்டல்களில், மோட்டல்களில், போலீஸ் ஸ்டேஷன்களில் இந்த வேதாமத்தை கொடுப்பதன் மூலமாய் எவ்வளவு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை உங்களுக்கு ஒரு சில சாட்சிகள் மூலமாய் சொல்லிவிட்டு பிறகு நான் முடிவிலே நான் செய்தியை கொடுக்க ஆசைப்படுகிறேன். இங்கே இந்த டிஸ்பிளே போட முடியுமா? நானே உங்களுக்கு அந்த காரியங்களை சொல்கிறேன். அதாவது தன்னுடைய தாயாருக்கு இரவில் வேத புத்தகம் வாசிக்காமல் தூங்க மாட்டேன்னு ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணுறாரு. 3 பேராக சேர்ந்து ஒரு சின்ன ஊழியத்தை தொடங்குறாங்க. இன்னைக்கு இந்த ஊழியம் 125 ஆண்டுகளாக நடக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. 200 தேசங்களில் நடக்குது. ஐயாவுக்கு இந்த ஊழியத்தை குறித்து சிறப்பாக தெரியும். ஆண்டுக்கு ஒரு முறை எங்கள் பாஸ்டர்மார்களெல்லாம் அழைத்து இந்த ஊழியத்தை குறித்து அவங்களுக்காக ஒரு சின்ன ப்ரோக்ராம், 1 மணி நேரம் ப்ரோக்ராம் வைக்கிறோம். அப்போது இந்த ஊழியம் இந்தியாவில் 25 மொழிகளில் பைபிள் கொடுக்குறோம். உலகத்தில் 100 மொழிகளில் கொடுக்குறோம்.
ஆண்டுக்கு 2 கோடி பைபிள் கொடுக்குறோம். ஆண்டுக்கு எப்படி கொடுக்குறோம்னா, நாங்கள்லாம் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். எல்லா கிடியன்ஸும் பெரிய டாக்டரு, என்ஜினியரு, பில்டரு, பிஸ்னஸ்மேனாக இருப்பாங்க. ஆனால் நாங்கள் பணம் போட்டு இந்தியாவை சந்திக்க முடியாது. அதனால் ஆண்டவர் ஒரு திட்டம் கொடுத்தார். என்னென்னா, பாஸ்டர்கிட்ட போய் உதவி கேளுங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை அவங்க சர்ச்சை திறந்து கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் ஊழியத்தை கொடுத்து சொல்லுங்கள், விசுவாசிங்களுக்கு சொல்லுங்கள். அவங்க கொடுக்குற 5 ரூபாய், 10 ரூபாய், 50 ரூபாயை வாங்கி பைபிள் பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் இலவசமாக கொடுங்க. அவங்க பணம் கொடுக்குறாங்கல்ல, அந்த ஆசீர்வாதத்தை நான் கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஒரு பைபிளுக்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 40 பேர் பைபிளை படிக்கிறாங்க. அந்த 40 பேரும் பரலோகம் வருவாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ கொடுத்த பைபிள் மூலமாக தான் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. கிடியன்ஸ் போய் ஜஸ்ட்டு கொடுக்குறோம், அவ்வளோதான். நாங்கள் ஒரு 2000 ரூபாய், 5000 ரூபாய் வருஷம் மாதம் மாதம் போடுவோம். அந்த பைபிளில் யாராவது ஏற்றுக்கிட்டால் எங்களை சேரும். ஆனால் நீங்கள் கொடுக்குற காணிக்கை மூலமாக ஏற்றுக்கொண்டால் அந்த ஆசீர்வாதம் இந்த சபை, பெத்லகேம் சபையையும், உங்களையும், உங்கள் குடும்பங்களையும், உங்கள் சந்ததிகளையும் சேரும். அல்லேலூயா. சென்னையில் பைபிள் கொடுக்க போயிருந்தோம். ஜிஹெச் இல்லை, ஜிஹெச் வார்டு இருக்குல்ல, அங்கே கேன்சர் வார்டுக்கு போனேன். அங்கே ஒரு சகோதரி இருந்தாங்க. அந்த சகோதரி சொன்னாங்க, ஐயா எனக்கு வேண்டாம் ஐயா பைபிள், டாக்டருங்க சொல்லிட்டாங்க நீங்கள் இன்னும் ஒரு 3 மாதம்தான் உயிரோடு இருப்பீங்க. எனக்கு வயிற்றில் கேன்சர் கட்டி வந்தது. எப்படி வந்ததுன்னு கேட்டேன். ஐயா நான் 30 வருஷமாக தீவிரமான பக்தி உள்ள ஒரு பெண், தேர் வலிப்பேன், அழகு குத்திக்குவேன், அங்க பிரதட்சணம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன் ஐயா. 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரமாக ஒரு ட்ராக்ஸ் கொடுத்தாங்க. அதில் இயேசு தான் உண்மையான தெய்வம்னு இருந்துச்சு. அதை படிச்சுட்டு ஒரு சபையில் போய் முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரை ருசி பார்க்க ஆரம்பித்தேன். நான் என்னைக்கு முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தனோ அன்னையிலேருந்து எனக்கு வயிற்றில் கேன்சர் கட்டி. எங்கள் ஜனமெல்லாம் சொன்னாங்க, நம்ம குல தெய்வத்தை விட்டு போயிட்ட, அதனால தான் உனக்கு சாபம், திரும்ப வந்துருங்கிறாங்க ஐயா. அது வெளிநாட்டு கடவுள், தீண்டத்தகாத மக்கள் வணங்குற கடவுள். அதை போய் பிடிச்சி வச்சுருக்கிறேன், நம்மெல்லாம் உயர் ஜாதியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த அம்மாவை பார்த்து நான் கேட்டேன், நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க ஐயா, என் சொத்தெல்லாம் கூட பிடுங்கிக்கிட்டாங்க. ஆனால் ஒன்றும் கவலை இல்லை ஐயா, செத்தாலும் ஆண்டவர் மடியில் தான் சாவுவேன். சில நாட்கள் கழித்து அந்த மகளை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. இப்படி ஒரு சர்ச்சில் பேசிட்டு வாசலில் நாங்கள் பைபிளில் காணிக்க எடுப்போம். அந்த அம்மா வந்து காணிக்க வச்சுட்டு, ஐயா என்ன தெரியுதான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு. நீங்கள் எக்மோரில் வந்து, ஜிஹெச்சில் வந்து கேன்சர் வார்டில் புதிய ஏற்பாடு கொடுத்துட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தீங்க. ஆண்டவர் நல்லவருமா, நீ அவர்கிட்ட கேளு. நாங்கள்லாம் மனுஷங்க, நாங்கள் ஆண்டவர்கிட்ட தான் உதவி கேட்போம், நீயும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. அதுக்கு பிறகு நான் ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டேன் ஐயா. எனக்கு 3 ஸ்கேன் எடுத்தாங்க. 2 ஸ்கேனில் கட்டி வளருதுன்னு வந்துச்சு. 109வது நாள் 3வது ஸ்கேன் எடுத்தாங்க. அதில் கேன்சருக்கான அறிகுறியே இல்லைன்னு வந்துருச்சு. எங்கள் வீட்டில் இப்போ 35 பேர் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு ப்ரேயர் நடக்குது வேசற்பாடியில், நீங்கள் வாங்க சாட்சி சொல்லுங்கன்னாங்க. அல்லேலூயா சொல்லாமா. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒன்று கூட ஏசாயா 55:11, என் வார்த்தைகள் நான் அனுப்பிய காரியத்தை செய்யாமல் வெறுமனே திரும்பாது. அப்போ எவ்வளோ அருமையான வார்த்தைகள் இல்லையா. இங்கே ஊரை பாக்கம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே ஒரு பெரிய ரவுடி, வீட்லேயே சாராயம் காய்ச்சிறார். 5000 ரூபாய் கொடுத்தா ஒரு கையை எடுத்துருவார், 10000 ரூபாய் கொடுத்தா ஒரு காலை எடுத்துருவார், 1 லட்ச ரூபா கொடுத்தா ஆளை தீத்துருவார். ரவுடி ராஜேந்திரன். அவருடைய பிள்ளைகள் ஒரு பள்ளியில் படிக்கிறாங்க, ஜார்ஜ் ஸ்கூலில். அங்கே கிடியன்ஸ் போய் 1500 பிள்ளைங்களுக்கு பைபிள் கொடுக்குறாங்க. இந்த பைபிள் எடுத்துன்னு வீட்டுக்கு பிள்ளைங்க வருது. அவர் சொல்கிறாரு, இதை எடுத்து போய் குப்பை தொட்டியில் போட்டு வா, நம்மக்கிட்ட எல்லா கடவுளும் இருக்குது, 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்க, இது எதுக்கு நமக்கு தேவையில்லை, வெளிநாட்டு கடவுளுங்கிறார். அவங்க மனைவி காஞ்சனா சொல்கிறாங்க, பிள்ளைங்க முத முத ஏதோ வாங்கி வந்துக்குதுப்பா, அதுக்கு மனசு ஒடிஞ்சிடக்கூடாது, நம்ம எங்கன்னா மேலே போட்டு வைக்கலாம் பரனில், குப்பையெல்லாம் போடுற இடத்துல, அப்புறம் அது மறந்த உடனத்துக்கு குப்பை தொட்டியில் போட்டுடலாங்கிறாங்க. இந்த ரவுடி ராஜேந்திரனுக்கு பெரிய டீம் இருக்குது, யாரை வேணால் அடிப்பார், யாரை வேணால் எதுனாலும் பண்ணுவார். 13 போலீஸ் கேஸ் இருக்குது அவர் பேரில். திடீர்னு அவருக்கும் அவர் மனைவிக்கும் அந்த அம்மாவுக்கு தொண்டையில் கேன்சர் மாதிரி வந்துருச்சு, இவருக்கு வயிற்றில் கேன்சர். வாழ வழி இல்லை, இவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தார், இப்போ எல்லாம் கை விட்டாங்க, இறந்து போகலான்ட்டு ஒரு லெட்டர் எழுத பார்க்குறார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நாங்கள் மறிப்பதற்கு யாரும் காரணம் இல்லை, நாங்களே சுயமாக தான்
என்ன தற்கொலை பண்ணிக்க போகிறோம் விஷம் சாப்பிட்டுன்னு எழுதுறதுக்கு பேப்பர் எடுக்கிறாரு, பேனை எடுக்கிறாரு, வச்சு எழுதுறதுக்கு எதுவுமே இல்லை. அங்கே இந்த புதிய ஏற்பாடு ஆடிக்கிட்டு இருக்குது காற்றுல. எடுத்தார், எடுத்த உடனே எழுதுறதுக்கு முன்னாடி அவருக்கு மத்தேயு 11:28 வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வாசித்த உடனே அவர் அமர்ந்திருந்த சோபாலிருந்து அப்படி போய் தூரமாக விழுறார். அவர் வயிற்றில் இருந்த கேன்சர் விலகி போய்விட்டது. இந்த புத்தகத்தை தொட்ட மாத்திரத்தில் என்ன ஆச்சரியன்னா, அவர் வந்து கீழே வீடு வாடகை இருக்கிறாரு, மேலே நம்மளை மாதிரி நல்ல ஒரு விசுவாச குடும்பம் இருக்கிறாங்க, 7 வருஷம் 8 வருஷமாக அங்கே தான் இருக்காங்க. அவர் கேட்குறாரு, ஏசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாருனோ, புதிய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்குதுன்னு ஒரு நாள் கூட நீங்கள் சொன்னதே இல்லையான்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, ஐயா இந்த கையில் வீச்சருவா, இந்த கையில் பீர் பாட்டில், ஒரு சவுக்கட்டையோடு வீட்டுக்கு வருவீங்க, ஏசுனா நடுமண்டையிலே அடிப்பீங்க போல் இருக்கு எங்களை. அதுக்கு பயந்துட்டு தான் ஐயா சொல்ல, பரவாயில்ல இன்றைக்கி என்ன ஒரு ஆலயத்துக்கு கூப்பிட்டு போங்கங்கிறார். சைதாப்பட்டில் இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. குடும்பமாக முழுக்க ஞானஸ்தானம் எடுத்துக்கிறாங்க அங்கே. அங்கேயே அவர் செல் லீடராக மாறுறாரு. மாலையில் பாஸ்டருக்கு படிக்கிறதுக்கு போகிறாரு. இப்போது அந்த ரவுடி ராஜேந்திரன் ஈஞ்சம்பாக்கத்தில் ஒரு பெரிய சபையை உருவாக்கி 400 குடும்பங்களுக்கு தலைமை பாஸ்டராக இருக்கிறார். 13 கொலைகளை செய்தவரை ஆண்டவர் ஒன்றுமே இல்லாமல் எந்த கேஸ்லேருந்து எல்லாத்துலேருந்து விடுதலை ஆக்கி சுகமாய் வாழ வைத்திருக்கிறார். போன மாதத்தில் அவரை சந்தித்தேன் நான். அப்போ சொன்னார், ஐயா எனக்கு ஆண்டவர் இப்போ கேன்சர்லேருந்து விடுதலை ஆக்கிற வரத்தை கொடுத்துருக்கிறாரு. ஒரு 2-3 பேருக்கு நான் கேன்சருக்காக தலையில் கை வச்சு ஜெபித்தேன், அவங்க எல்லாருக்கும் கேன்சர் விலகி போய்விட்டது. ஏன்னா இவர் கேன்சர்லேருந்து விலகி வந்தவர். அல்லேலூயா. எனக்கு கருமையான தேவ பிள்ளைகளே, மத்தேயு 24:35 சொல்கிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. சங்கீதக்காரன் அழகாக எழுதி வச்சிருப்பான், வேதத்திலே பிரியமா இருக்கிற மக்கள், முதல்ல சங்கீதம் முதல் வசனத்திலிருந்து, பாக்கியவான்கள் அவர்கள் நீர்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல செழிப்பார்கள், அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களை பார்த்தா சொல்றார் ஆண்டவர், நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்கு வாய்க்கும், ஏன்னா நீங்க வேதத்திலே பிரியமா இருக்கிற மக்கள். இந்த புத்தகத்தை நீரோ மன்னன் தொடங்கி சாது சுந்தர் சிங் வரைக்கும் கொளுத்தி கொளுத்தி போட்டாங்க. ஒரு புக்கு கொளுத்துனா 100,000 புக்கு எழும்பும். அல்லேலூயா. அழிக்க முடியாத புத்தகம், இன்றியமையாத புத்தகம், கிரியை செய்யும் புத்தகம், எக்காலத்துக்கும் ஏற்ற புத்தகம். ஏசாயா நிருபத்தை எருசலேம் தேவாலயத்திலே ஆண்டவர் வாசித்தார். இன்னைக்கு பெத்லகேம் தேவாலயத்திலே நாமும் வாசிக்கிறோம். எல்லா வயதினருக்கும் இதுதான் புத்தகம். 1st கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கும் இதுதான் புக்கு, PhD முடிச்ச டாக்டருக்கும் இதுதான் புக்கு. இந்த பிள்ளைங்கெல்லாம் கோனார் தமிழ் உரை படிப்பாங்க. அப்போ கோவிந்த் சாமி வரமாட்டார், எழுதினவர் கோவிந்த் சாமி தான், கோனார் தமிழ் உரை. ஆனால் புக்கு பைபிளை தொட்டிங்கன்னா ஆவியானவர் உங்கள் தோள்களில் கரம் போடுவார். 40 புக்கு எடுத்து படித்தா தான் 40 ஆத்தர் எழுதுன்னு தெரியும். ஆனால் ஒரு பைபிள் எடுத்தால் அதில் 40 ஆத்தர் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். இதற்கு பேர் பேசும் புத்தகம்னு வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் எங்களுக்கு 30 கேம்ப் இருக்கிறது, கிடியன் கேம்ப். 10 லட்சம் பைபிள் ஆண்டுதோறும் கொடுக்குறோம். 10 லட்சம் பைபிள் அங்கே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தினமும் அடிப்பாங்க உதைப்பாங்க, பரவாயில்ல. இங்கே அயனாவரத்தில் நாங்கள் பைபிள் கொடுத்துருந்தோம். நாங்கள் ஒரு 7 பேர் பைபிள் கொடுத்துருந்தோம், 3 லேடிஸு 4 ஜென்ஸு. 50 பேர் சூழ்ந்துக்கிட்டாங்க, எங்களை அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு தம்பி என் முதுகில் குத்துனாங்க, கண்ணாடி கீழே வந்துருச்சு. நான் கண்ணாடியை தேடிக்கிட்டு இருக்கிறேன், அவன் கல் தேடுறன்னு நினச்சிக்கிட்டான் அவனை அடிக்கிறதுக்கு. ஐயா நீங்கள்லாம் நித்திய வீட்டுக்கு வரணும் தான் இந்த வேகாத வெயிலில் வந்து பைபிள் கொடுக்குறோம், உங்களையா நாங்கள் அடிக்க போகிறோம். இல்லை இல்லை, எப்படியே விட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாருக்கும் பைபிள் கொடுத்து எல்லாரையும் மாற்றிடுவீங்க, கொளுத்திடுவோம் நாங்கள் பெட்ரோல் ஊற்றின்னு. எங்களை வேணால் கொளுத்துங்க, பைபிளை கொளுத்தாதீங்க, உங்கள் சந்ததிக்கே சாபம் வந்துடும். உடனே போலீஸ் அதிகாரிங்க வந்தாங்க, எங்களை மீட்னு போனாங்க. அயனவரம் ஸ்டேஷனில் 8 மணி நேரம் வச்சுருந்தாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் பைபிள் கொடுக்க போயிட்டோம். ஏன்னா இது ஆண்டவர் கொடுத்த ஜீவன், அவருக்காக போகட்டுமே. பவுல் சொல்வார், 1 Corinthians 44 நான் அடிக்கப்பட்டேன் அப்படின்னு. அப்போ கூட அவர் பின்வாங்கவே இல்லையே, 14 புத்தகத்தை எழுதி வச்சுட்டு தானே போயிருக்காரு. கரெக்டாக 28 வயசு இருக்கும்போது எனக்கு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்னுடைய தொடையின் மேலே பஸ் ஏறி கால் நசுங்கி போயிடுச்சு, தூள் தூளாயிருச்சு எலும்பு.
அங்கேருந்து நான் அரக்கோணம் பகுதியில் தான் பிறந்து வளர்ந்தேன். அங்கேருந்து என்னை ஒரு வேனில் தூக்கி போட்டு வந்து ஜிஹெச்சில் போட்டாங்க. டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க, உங்கள் பையனை காப்பாற்றணுன்னா காலை எடுத்தால் தான் காப்பாற்ற முடியும், ரத்தம் போய்கிட்டே இருக்கும். எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு கூப்பிட்டார், என் பையனை காப்பாற்றி கொடுத்துருங்க, நான் ஒரு மூணு சக்கர வாகனத்தில் வச்சு கூட எப்படின்னா காப்பாற்றிக்கிறேன், உயிரோடு இருந்தால் போதும்ன்றார். எங்கள் பாஸ்டர் ஐயா மாதிரி பாஸ்டர் ஊழித்து கூப்பிட்டா, செமினார் இருக்கையா, காலேஜ் இருக்கையா, இந்த வேலைக்கு இது அந்த வேலைக்கு இது ஏதாவது ஒரு சாகு போக்கு சொல்லிட்டு ஊழியத்துக்கே போக மாட்டேன். ஆனால் அன்றைக்கி ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னன்னு தெரியலையா, அந்த இடத்துல அஞ்சு பேர் ஆக்சிடென்ட் ஆச்சு, அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க, நான் மட்டும்தான் காப்பாற்றிருக்கிறீங்க, ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும் என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் எனக்கு மூணு சக்கர வாகனம் கொடுப்பேன்னு பேசிக்கிறாங்க எல்லாரும். அப்படி கொடுத்தாங்கன்னா முதல் வேலையாக சக்கர வண்டியில் போய் பஸ் ஸ்டாண்டில் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராக்ஸ் கொடுக்குறேன்ட்டு மயக்கத்தில் போயிட்டேன். ஆறு மணி நேரம் கழிச்சு எழுந்து பார்த்தப்போ டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து வந்தாங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸ், டாக்டர் மயில்வாகனம், டாக்டர் அர்த்தனாரி, டாக்டர் லெனால்டு, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏன் உங்கள் நரம்பெல்லாம் கட் ஆகலை, எலும்பு தான் நொறுங்கி போச்சு, இடுப்புலேருந்து எலும்பு எடுத்து வச்சு சளி பண்ணிடலாம், ஆனால் ஒரு வருஷம் நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கணும்னாங்க. ஐயா ஒரு வருஷம் என்ன, ரெண்டு வருஷம் கூட படுத்துருக்குறேன், ஆனால் கால் நல்லா இருந்தால் போதுமே. ஆண்டவர் ஒரு வருஷம் படுக்க வச்சார் என்னை பெட்டில், அப்புறம் நடக்க வச்சார். நான் ட்ராக்ஸ் தான் கொடுக்குறேன்னு இப்போது ஒரு மாதத்துக்கு 3000-4000 புதிய ஏற்பாட்டை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். வாக்கு மாறாதவர், உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களுக்காய் வாக்கு தத்தங்களை தந்தவர், உங்களை ஒருபோதும் கைவிடேன் என்று சொன்னவர், தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவர், என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம பின்வாங்கிடுறோம், ஆனால் எத்தனை முறைனாலும் ஆண்டவர் மன்னிச்சு ஏற்றுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் பின்வாங்காத வாழ்க்கை இருக்குது, அது இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கடலூரில் வேர்க்கடலை வாங்கி நல்லா பதமாக வறுத்து பாகு எடுத்து உருண்டை பிடிச்சி கவரில் போட்டு ஒவ்வொரு பங்கடையாக சப்ளை பண்ணுறார் ஒரு அண்ணன். நல்ல வியாபாரம் நடக்குது, பணம் இல்லை, இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் இன்னும் நல்ல வியாபாரம் பண்ணலான்ட்டு போய் கடன் கேட்குறாரு பேங்க்கில், லோன் கேட்குறாரு. பேங்க்கு அதிகாரிங்க லோன் கொடுக்கல, உங்களுக்கு எதுவுமே நிரந்தர வருமானம் லோன் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அவர் கந்து வட்டிக்காரர்கிட்ட போய் கடன் வாங்குறாரு, 20,000 ரூபாய் கடன் வாங்குறாரு. இவர் வியாபாரம் நடக்குது ஆனால் பணம் வேகமாக வரமாட்டேங்குது ரிட்டர்ன், அதனால் இவரால் திருப்பி கொடுக்க முடியல. 20,000 ரூபாய் கந்து வட்டிக்காரங்க 60,000 ரூபாய் ஆக்கிடுறாங்க ஒரு வருஷத்தில். சொல்கிறாங்க இதுக்கு மேலே தாங்க முடியாதுங்க, நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வருவோம், உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி தெருவில் போட்டு ஜப்தி பண்ணுவோம். இவருக்கு ஒரே வேதனை, அந்த தெருவில் பெரிய பிஸ்னஸ் மேன்னு பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவங்க மனைவி கிட்ட சொல்கிறார், நாளைக்கு வரேன்னு இருக்காங்க, நம்ம இன்னைக்கு இரவே மறுத்து விட வேண்டும். எலி பாசனை வாங்கி வர்றார், பிரியாணியில் கலக்கிறார், ஜாங்கிரி வாங்கி வர்றார் ஒரு 1/2 கிலோ. அவங்க குழந்தை ஒன்று 6ஆம் கிளாஸ் படிக்குது, அந்த பள்ளி அந்த பிள்ளைக்கு வந்து கொடுக்கணுன்ட்டு அந்த அம்மா காலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. இப்போ நம்ம தான் கடன் வாங்கினோம், நம்ம சாகிறது நியாயம்தான். இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, பச்சை குழந்தை 6ஆம் கிளாஸ் ஸ்கூல் போயிருக்குது, அதை விட்டுருலாம்பா. அவர் சொல்கிறாரு, என் பிள்ளை வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கக்கூடாது, அதையும் நம்மளே அழைச்சிட்டு போயிடலாம். 4:30 மணிக்கு பிள்ளை வருது ஸ்கூல்லேருந்து, இந்த அம்மா ஓடி போய் வேனை விட்டு இறங்கணுன்னு தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க, கடைசியான முத்தம். இன்னும் 10 நிமிஷத்தில் குழந்தை சாக போகுது, குடும்பமே சாக போகுது. இந்த குழந்தை சும்மா வரல, அன்னைக்கு காலையில் கிடியன்ஸ் அந்த பள்ளிக்கு போய் 1200 பிள்ளைகளுக்கும் புதிய ஏற்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு கையில் பாட புத்தகம், இன்னொரு கையில் இந்த புதிய ஏற்பாடோடு வருது. வந்து அப்பா கிட்டே சொல்லுது, அப்பா அங்கிள்லாம் வந்தாங்க இன்றைக்கி, இலவசமாக இந்த புத்தகத்தை எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அவருக்கு இலவசன்னு கோபம் வந்துடுது, இலவசமாக இப்படி கடன் வாங்கி தானே இன்றைக்கி சாவர நிலைமைக்கு வந்திருக்கிறோம், இந்த புக்கு வேண்டாம் எட்டுமே வெளியே போடுங்கிற. பெண் பிள்ளைங்கள்லாம் அப்பாவுக்கு ரொம்ப பிரியம், குழந்தைங்கள பார்த்த உடனே அப்பாவுக்கு ரொம்ப மனசு வந்து இறங்கிடும். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அப்பாவோட முகத்தை பிடிச்சிக்குது, அப்பா நல்ல நல்ல கதைலாம் இருக்குதுன்னு அங்கிள் சொன்னாங்க, ஒரே ஒரு கதையை வாஸ்து காட்டுங்க, இதை கொண்டு போய் நான் குப்பை தொட்டியில் போட்டுடுறேன் அப்படின்னு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, குழந்தை கடைசி ஆசைங்க, இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் குழந்தை சாக போகுது, அதுக்கு ஒரு கதையை வாஸ்து காட்டுங்களேன் அப்படிங்கிறாங்க. அவர் திறக்கிறார் புதிய ஏற்பாட்டை, யோவான் 14:14, என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன். அல்லேலூயா. ஒன்றும் புரியல, யார் இவர், எல்லார்கிட்டையும் கேட்டு யாரும் செய்ய மாட்டேன்ட்டாங்க, சூசைட் அட்டன் பண்ண போகிறோம்,
இன்னும் அரை மணி நேரத்தில் சாக போகிறோம். இவர் யார் இவர்? நாங்கள் எங்களுடைய ஃபோன் நம்பர் பின்னாடி எழுதி வச்சுருப்போம், யாருக்கா ஜப உதவி தேவைன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு. இவர் ஃபோன் பண்ணுறாரு, ஐயா என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்றார். அவர் யார்? நாங்கள் சொல்கிறோம், என்ன விஷயம் சொல்லுங்கள். இல்லை எல்லாம் ரெடி, எலிபாசான கலந்து பிரியாணி ரெடி, ஜாங்கிரி கலந்து பாயசன் கலந்து ஜாங்கிரி ரெடி, சாக போகிறோம் கடலூரில் இந்த தெருவில் இருக்கிறோம். உடனே நாங்கள் அங்கே இருக்கிற எங்கள் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணோம். எல்லாம் எல்லோரும் பாஸ்டர் ஃபோன் நம்பர் எங்கள் கையில் இருக்கும். ஐயா பக்கத்து தெருவில் மூணு பேர் சூசைட் அட்டன் பண்ண போகிறாங்க, உடனே போங்க, அந்த விஷம் கலந்த பொருட்களை எடுத்து வெளியே போடுங்க குப்பை தொட்டியில், நாங்கள் வரோம் பின்னாடியே. பாஸ்டர் உடனே போய் காப்பாற்றிட்டாரு. பின்னாடியே கிடியன்ஸ் போனாங்க. அங்கே கடலூரில் இருக்கிற ஒரு கிடியன் பேங்க் மேனேஜராக இருக்கார். அவர் போய், ஐயா ஏன் இதெல்லாம் சூசைட் பண்ணால் என்ன நடந்துடும், அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஆண்டுக்கு பிரியமில்லாத காரியம், நான் லோன் கொடுக்குறேன் உங்களுக்குன்னு பேங்க்கில் அவருக்கு லோன் கொடுத்து இப்போது மாதம் 3 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு. அவங்க சபைக்கு தசம பாகம் கொடுக்குறாரு, எங்களுக்கும் பைபிள் பிரிண்டிங்கு மாதம் மாதம் பணம் அனுப்புகிறாரு. ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பியவர்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அதனால தான் தாவீது அழகாக சொல்வான் 34:10 சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிற உங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. இந்த கர்மையான தேவ பிள்ளைகள், அந்தமானில் ஆண்டுதோறும் போய் 5000 பைபிள் கொடுக்குறோம். 5 தீவுகளில் கொடுத்துட்டோம். 16 தீவு இருக்குது, இன்னும் 11 தீவுக்கு போகணும். கோவிட் வந்த பிறகு எங்களுக்கு திரும்ப அனுமதி கிடைக்கவில்லை. இந்த ஆண்டு போகணும்னு யோசிக்கிறோம். அங்கே ஜார்வா இன மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட உடை போடுறது இல்லை அவங்க. ஆண்களும் பெண்களுக்கும் ஒன்றும் தெரியாது, படிப்பு தெரியாது, சாப்பாடு தெரியாது, வெறும் காய்கறிகள், அந்த காட்டில் இருக்கிற மிருகங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த பகுதியில் ஊழியத்துக்கு போகும்போது எங்களுக்கு முன்னாடி பின்னாடி 5-5 போலீஸ் பாதுகாப்பு போட்டு தான் கூப்பிட்டு போவாங்க. அவர்களுக்கு ஒரு திறமை இருக்கிறது, அம்பு வச்சு அடித்தாங்கன்னா குரல் போயிடும் தொண்டையில், அதிலே விஷம் தடங்கி அடித்தாங்கன்னா உயிர் போயிடும். நாங்கள் போர்ட் பிளேயர் ஹாஸ்பிட்டலில் பைபிள் கொடுக்க போயிருந்தோம். அங்கே பெங்காலி பைபிளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது நாங்கள் பைபிள் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே எங்களுக்கு ஃபோன் வரும், என்னென்ன அறிவு இருக்கடா, முட்டாளுகளா நீங்கள், குழந்தைங்க போய் மதத்தை போய் பாசிடுங்களேன், ஏதோ ஒரு டிக்ஷனரி கொடுங்க, ஒரு டைரி கொடுங்க, ஏதோ புக்கு வாங்கி கொடுங்க, ஏன் இந்த மத சம்மந்தப்பட்ட புக்கை கொடுக்குறீங்கன்னு திட்டுவாங்க நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி. ஆனால் இவர் தேடி வந்தவர், நீங்கள் பைபிள் கொடுத்தீங்களா அப்படின்னு. சரி அடி உழப்போதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பொய் சொல்ல முடியாத, ஆமாம் கொடுத்தோம். அது சொன்னார், ஐயா 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜார்வாயின மக்கள் மூலமாக அம்பு பாய்ந்து ஒருத்தருக்கு குரல் போயிடுச்சு, 8 வருஷமாக பேசவே இல்லை அவர். ஆனால் இன்னைக்கு நீங்கள் புதிய ஏற்பாடு கொடுத்த உடனே திறந்து சத்தமாக வாசிக்க ஆரம்பித்தார் அப்படின்னு. அலையிலையா சொல்லலாமா, 8 வருஷமாக போன குரலை அன்னைக்கு திரும்ப வந்திருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பயன்படுத்த சித்தமாக இருக்கிறார். நீங்கள் அவைலபிளாக இருந்தால் போதும். உங்களுக்கு என்ன எபிலிட்டி இருக்குன்னு ஆண்டவர் கேட்கவே இல்லை. நீங்கள் படிச்சிருக்கீங்களா, பாட தெரியுமா, ஜெபிக்க தெரியுமா, பைபிள் வாசி, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் அவைலபிளாக இருக்கிறீங்களா, ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார், உங்களை உயர்ந்த இடங்களுக்கு கொண்டு போவார், கண்மலையின் மேல் கொண்டு போய் நிறுத்துவார் உங்களை. தாவீதெல்லாம் ஆட்டுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தவன் தான், ராஜா வாக்கிய அழகு பார்த்தார். யோசேப்பெல்லாம் அவனுடைய சொந்த சகோதரர்களால் கூட மதிக்கப்படவில்லை, அப்படி எகிப்துக்கு முதல் மந்திரி ஆக்கி அழகு பார்த்தார். எஸ் சார், ஒரு அடிமை பெண் அவளை ராஜாத்தி ஆக்கி ஆண்டவர் அழகு பார்த்தார். உங்களையும் எப்படி ஸ்ரீலங்காவில் கடந்த மாதத்தில் போயிருந்த போது நாங்கள் அந்த ராஜபக்ஷ வீட்டு அருகாமையில் ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கும்போது போலீஸ் எங்களை சுற்றி வளைச்சிட்டாங்க. நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நாங்கள் வந்தது ஊழியத்துக்கு, இவங்க ஏதோ நாங்கள் அந்த தீவிரவாத இயக்கத்தில் இருக்கிறோம், தமிழெலாம் பேசினா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கிறோங்க, நாங்கள் வந்துடுறதுக்கு வேறு வேலை, இந்த மாதிரி காரியத்துக்காக வரலன்னு உடனே எங்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அங்கே ஸ்ரீலங்காவில் இமானுவேல் பண்டாரநாயக்கா, அவர் தான் பிரசிடெண்ட்டாக இருந்தார், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவோட கணவர், திடீர்னு அவரை யாரோ சில ஆண்டுகளுக்கு முன்பாக கொலை செய்திடுறாங்க. செய்தவுடனே யாருனே கண்டுபிடிக்க முடியல. இந்தியாவின் உதவி நாடப்படுது, இங்கேருந்து ஆட்கள் போலீஸ் போய் அங்கே கண்டுபிடிச்சிடுறாங்க. சோமராஜா அப்படின்றவர் தான் புத்த பிட்சு, அவர் அவர் தான் கொலை பண்ணுறாரு. அப்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் கொலை பண்ணீங்க? அவர் சொல்கிறாரு, அந்த இமானுவேல் பண்டாரநாயக்காவோட மனைவி இருக்காங்களே ஸ்ரீமாவோ பண்டா, அவங்க தான் பணம் கொடுத்து என்னை கொலை செய்ய சொன்னாங்கன்ற. அந்த அம்மாவை கேட்குறாங்க, நீங்கள் ஏமா கொலை செய்ய சொன்னீங்கன்னு.
இந்த இம்மானுவேல் பண்டார் நாயக்கா ஸ்ரீலங்காவில் பிரசிடெண்ட்டாக இருந்தார்னா இந்த ஸ்ரீலங்கா முழுவதுமே கிறிஸ்தவ தேசமாக மாறிடும். இது புத்த தேசமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதனால தான் எங்கள் வீட்டுக்காரையே பணம் கொடுத்து தீர்த்துட்டேன். சரி, ஓகே, முடிஞ்சு போச்சு. இப்போ சோமராஜாவுக்கு தூக்கு தண்டனை கிடச்சிருச்சு. அவர் தூக்கில் போடுற நாள் வந்தபோது அவர் ஜட்ஜிக்கிட்ட கேட்குறார், ஐயா இன்னைக்கு போடாதீங்க, நாளைக்கு போடுங்க. என்னப்பா ஒரு நாளில் என்ன ஆகிடப்போகுது? இல்லை, கிடியன்ஸ் வந்து ஜெயிலில் எங்களுக்கு புதிய ஏற்பாடு கொடுத்தாங்க. அதில் வாஸ்து பார்த்தேன், ஆண்டவர் சிலுவையில் தொங்கும்போது அங்கே ஒரு கள்ளனுக்கு மன்னிப்பு கொடுக்குறாரு கடைசி நிமிடத்தில் கூட. இன்று நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாயின்னு ஆண்டவர் சொல்கிறத நான் வாசித்தேன். என்ன கூட ஆண்டவர் மன்னிப்பார்னு நான் நம்புகிறேன். அதனால் எனக்கு இன்றைக்கி ஞானஸ்தானம் கொடுங்க, நாளைக்கு தூக்கில் போடுங்கங்கிற அதே மாதிரி போட்டாங்க. அவர் பரலோகம் போனாரா இல்லையான்னு நீங்களும் நானும் போகும்போது போய் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் எரேமியா 23:29 சொல்கிறது, என் வார்த்தைகள் அக்னியை போன்றும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போன்றும் இருக்கிறது அல்லவா என்று. எப்படியாப்பட்ட ஆட்களையும் இது மாற்றக்கூடியதா இருக்கிறது. நக்சலைட் கந்தசாமி, அவர் பெரிய ஒரு நக்சலைட். என்னன்னா, சுதந்திரம் கொடுக்கும்போது அவர் வேணாம் கொடுக்காதீங்க, ஏழைங்கெல்லாம் ஏமாத்தப்படுவாங்க, பண்ணையார் நிலத்தை பிடிங்குவான்றாரு. கொடுத்துட்டாங்க. இவருக்கு ஒரே கோபம், ஏன் கொடுத்தாங்க இந்த இங்கிலீஷ்காரங்க சுதந்திரத்தைன்ட்டு ஒரு சைலண்ட் ரிவால்வரை பாக்கெட்ல போட்டுக்கிறாரு. போட்டுக்கிட்டு யாராவது பண்ணையார் ஏழைகளுடைய நிலத்தை அபகரிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவார். ஆகஸ்ட் மாதம் 20 சாயங்காலம் 4 நீ காலி. கரெக்டாக போய் ஜன்னல் வழியாக குண்டு வச்சு சுட்டுருவார். ஒரு விசிட்டிங் கார்டு வேறு வச்சுட்டு வருவார். நான் தான் சுட்டேன். நம்ம போலீஸு நார்மலாகவே கண்டுபிடிச்சிரும். இவர் விசிட்டிங் கார்டு வேறு வச்சுட்டு வர்றார். 4 கொலைகளை பண்ணுறாரு. போலீஸ் பிடிக்கிறது, சிறையில் கொண்டு போய் கோயம்புத்தூர் சிறையில் போடுறாங்க. அங்கே நாங்கள் பைபிள் எடுத்துன்னு போனால் இதை வாங்கி தலையை சுற்றிட்டு தூக்கி வெளியே போட்டேன். நானே ஒரு நியாயாதிபதி. இன்னும் என் லிஸ்டில் 8 பேர் இருக்கிறாங்க, தப்பிச்சு அவங்கள கொலை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த புக்கு எனக்கு என்ன செய்யும், எடுத்துட்டு போங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக திட்டுறார் நக்சலைட் கந்தசாமி. நாங்கள் வந்துட்டோம். சில மாதங்கள் நாங்கள் விட மாட்டோம். ஒருத்தர் கூட திரும்ப திரும்ப போய் பார்ப்போம். வேண்டாம்னாங்கன்னா கட்டாயப்படுத்த மாட்டோம். ஆனால் திரும்ப போய் பார்க்க போகும்போது இவர் 3 கழித்து போனால் கையில் ஒரு பேப்பர் வச்சுருக்காரு, கண்ணில் தண்ணி. நக்சலைட் கந்தசாமி சொல்கிறாரு, ஐயா எனக்கு 3 தூக்கு தண்டனை லெட்டர் வந்துருச்சு. இன்னும் 3 தான் நான் உயிரோடு இருப்பேன். உங்கள் ஆண்டவர் உண்மையுள்ளவர்னா, நீங்கள் வாசிக்கிற வேத புத்தகம் உண்மை உள்ளதுனா, எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க. அந்த ஆண்டவர் என் மேலே இரக்கம் காட்டினார்னா கடைசி ஜீவன் போகிற வரைக்கும் அவருக்காகவே நான் வாழ்வேங்கிறார். நம்ம கிடியன்ஸுக்கு சொல்லவே தேவையில்லை, உடனே அங்கேயே முட்டி போடுறாங்க. அவர்கிட்டயே சொல்கிறாங்க, எங்கள் ஆண்டவருக்கு 3 தேவையில்லைங்க, 3 தேவையில்லை, 3 இருந்தால் போதும் அற்புதம் செய்வாருங்கிறாங்க. சரியாக 3 ஜெபிச்சிருப்பாங்க. கோயம்புத்தூர் வானொலியில் அறிக்கை வருது, இந்தியா சுதந்திரம் அடைந்து 25 கொண்டாடுவதனால விவி கிரி ஜனாதிபதி அவர்கள் 10 தூக்கு தண்டனை கைதிகளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஆயுள் தண்டனையாக அவங்க தண்டனையை குறைக்கிறார்னு வருது. அதில் முதல் பேர் நக்சலைட் கந்தசாமி பேர் வருது. அவருக்கு அவருடைய தூக்கு தண்டனை குறைத்து புழலில் 10 சிறையில் இருந்தார். அவர் நல்ல நன்னடத்தை காரணமாக 7 அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தஞ்சாவூர் பகுதியில் வல்லம்ன்ற ஒரு இடத்துல போய் ஒரு கோயிலை திறந்து 3000 ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள்ளார் வழிநடத்தினார். 89 ஆண்டவர் அழைத்தார்னு போயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லம்மா. நீங்களும் நானும் பாக்கியம் பெற்ற மக்கள். இந்த உலகத்தில் யாருக்குமே இந்த சிலாக்கியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையில் போய் ஆண்டவரை பார்க்கணுன்ற வைராக்கியத்தோடு வரமே வேறு யாரும் அப்படி கிடையாது. காலையில் எழுந்துக்கும் போதே இன்னைக்கு பரிசுத்தமான ஓய்வு நாள், இது ஆண்டவருடைய நாள், அவருடைய சமூகத்தில் போய் நம்ம காத்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறோமே, எல்லாருக்குமே அப்படி வாய்ப்பு கிடையாது. அவங்களாம் பண்டிகை நாட்களில் அவங்க கடவுள்களை வணங்குவாங்க. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் டெய்லி காலையில் 4 வராரு உங்களை பார்க்கறதுக்கு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க. 5 வராரு காலை கடனுக்கு போயிட்டீங்க. 6 வராரு கிச்சனுக்கு காப்பி போட போயிட்டீங்க. 7 வராரு உங்களுடைய பேப்பரோ டிவியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. 8 நல்லா பிரேக்ஃபாஸ்ட் ஜவம் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. 9 வண்டியை பிடிச்சி வேலைக்கு போக ஆரம்பிச்சு. எப்போ தான் ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார்? அவருக்குன்னு ஒரு 10 ஒதுக்கலாம்ல. காலையில் எழுந்தவொடனே, அப்பா இது உங்கள் டைமுப்பா, நீங்கள் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்குறோன்னு சொல்லலாம்ல.
அமைதி வேலைன்னு ஒன்று வச்சுக்கோங்க காலையில். நாங்கள் சின்ன பிள்ளைங்க 6வது 7வது படிக்கிற பிள்ளைங்கிட்ட போய் கேட்போம், ஆண்டவர் உங்ககிட்ட பேசணுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் பைபிள் திறந்து படிப்போம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசணுன்னா என்ன பண்ணுவீங்க? ஜெபம் பண்ணுவோம். அவ்வளோதான் சிம்பிள். அப்பாக்கிட்ட நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா அவருடைய திட்டம் என்ன, வேதத்தை திறந்து வாசிங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் தாயின் கருவிலே ஆண்டவர் எழுதி கொடுத்த உயில். என்னது உயில்? ஒரு செல்போன் வாங்குறீங்க, ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுப்பான் எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணோன்னு. நீங்கள் இந்த பூமியை உங்களுடைய வாழ்க்கை எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணணும்னு இதில் முன்னாடியே குறித்து வச்சுட்டார். உபாகமம் 28வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார் 1-2 வசனங்களை எடுத்தவங்க யாராவது வாசிங்களேன் தமிழில். உபாகமம் 28:1-2. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல சாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெயிலிலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். போதும், நீங்கள் வீட்டுக்கு போய் அதை வாசிங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலே உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நமக்கு யாருமே ஒப்பில்லைங்க இந்த பூமியில். உங்களையும் என்னையும் ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தினாலே கழுவி மீட்டு எடுத்திருக்கிறார். நீங்கள் பாவ அறிக்கை சொல்லும் போது அப்படி தான் சொல்லுவீங்க, ஆண்டவரே என்னை மீட்டுட்டீங்க நன்றி. அத்தர் பாட்டு பாடுறாரு, தம்பி பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு, பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, வருவார் மேகங்கள் நடுவே என்னையும் சேர்த்து கொள்வார், என்னேசு வருவார் மேகங்கள் நடுவே என்னையும் சேர்த்து கொள்வார், கூடவே வைத்துக் கொள்வார், என்னை கூடவே வைத்துக் கொள்வார். பரலோகம் தான் பேச்சு, பரிசுத்தம் தான் மூச்சு, பரலோகம் பாடிக்கிட்டே போனேன் வச்சுங்க, ஐயா கொடுத்த நேரத்துக்கு முடிக்க முடியாது. அதனால ஆண்டவர் உங்களை இங்க பூமியில் வச்சிருக்கிறாருன்னா நல்லது செய்யறதுக்காக மட்டும்தான் வச்சிருக்காரு. என்ன நல்லது செய்யணும்? போயிட்டு நம்ம கிட்ட இப்போ 5 சவர நகை இருக்குது, 10 சவர நகையா மாத்திடணும் எப்படியாவது இன்னும் 1 வருஷத்துல. அதுவா நல்லது செய்யறது? ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு எப்படியாவது மகளுக்கு கட்டிடணும். ஒரு கார் இருக்குது, இன்னொரு கார் வாங்கிடணும். 10 லட்சம் ரூபா பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா 20 லட்சம் ரூபாயை மாற்றினோம். அது இல்லை, 1 பைசா கூட பரலோகம் கொண்டு போக முடியாது. ஒரு குண்டுமணி நகையை கூட காட்டிட்டு தான் மண்ணில் கொண்டு போய் போடுவாங்க. பார்த்து பார்த்து கட்டுவீங்க, டைல்ஸாக வாங்கி இறந்து அடுத்த நாள் பணத்தை தூக்கி வெளியே வையின்றுவாங்க. ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்க கூட மேலே வரும். 3 புத்தகங்கள் முக்கியமானதாக ஆண்டவர் சொல்கிறார். 1 ஆண்டவர் கொடுத்த வேத புத்தகம், இன்னொன்று மல்கியா 3:16 கர்த்தருடைய பிள்ளைகள் பேசி கொண்டிருப்பார்கள், தேவன் கவனித்து கேட்டு ஞாபக புத்தகத்தில் எழுதி வைப்பார். உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு டைரி எழுதிக்கிட்டே இருக்கிறார் ஆண்டவர். 3வது புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 12வது வசனத்தில் நீங்கள் போய் பரலோகத்தில் நிற்கும் போது உங்களுக்காக ஒரு ஜீவ புத்தகம் திறக்கப்படும். ஞாபக புத்தகத்தில் பேர் வரணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆதார் கார்டில் பேர் வரலையே, ரேஷன் கார்டில் பேர் வரலையே,
கிரெடிட் கார்டில் பேர் வரலையே, விசிட்டிங் கார்டில் பேர் வரலையே, இதெல்லாம் வரும் போயிடும். ஆனால் ஜீவ புத்தகத்தில் பெயர் வர வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்காக நீங்கள் ஓடுகிற ஓட்டம் ஒன்றும் வீணாய் போவதில்லை. ஏன் வீணா போவதில்லைன்னா ஆண்டவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். புள்ள காலில் 4 மணிக்கு எழுந்துருச்சுங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. இன்னைக்கு எங்கள் சர்ச்சில் என் ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு 7 மணிக்கெலாம் சர்ச்சுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கும் கூட அப்படி ஐயா வந்து ஒரு வேலையை கொடுத்தாருன்னா நீங்கள் அதுக்கு சுறுசுறுப்பாக செய்யும்போது ஆண்டவர் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறார். இதயன் ஊழியங்களை குறித்து நான் முடித்து விட்டு செய்திக்கு போக விரும்புகிறேன். இதயன் ஊழியங்களில் 3 காரியம் தான் நான் உங்ககிட்ட வருஷம் வந்து கேட்போம். ஒன்று, இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. 2வது, இந்த ஊழியத்தில் வந்து பங்கெடுங்க. அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி இடங்கள் ஆளுங்கள்லாம் வந்து இடியன் மெம்பர் ஆகலாம். ஐயா அனுமதி கொடுத்தா தான் வரணும். அந்த சர்ச் பாஸ்ட் அனுமதி கொடுக்கலாம், நாங்கள் மெம்பர் ஆக்க மாட்டோம். 3வது, ஒரு பைபிள் அச்சிட 50 ரூபா செலவாகுதுங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம் தினந்தோறும். ஆட்டோக்கு போனால் 150 ரூபா வாங்கிடறோம், ஒரு டீ கடைக்கு போனால் 50 ரூபா வாங்கிடறோம். நீங்கள் இன்றைக்கி கொடுக்குற பணம் அப்படியே வேத புத்தகம் அச்சிட ஹைதராபாத் போய் வேத புத்தகமாக வரும். இந்த பகுதியில் கொடுப்போம். அவங்க ஆத்துமாக்கள் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டா அருகில் இருக்கிற சர்ச்சில் சேர்த்து விட்ருவோம். எங்களுக்குன்னு கிடியனுக்குன்னு தனியாக சபெல்லாம் கிடையாது. இதுலேருந்து 1 பைசா கூட நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா ஆண்டவர் எங்களை ஆசீர்வாத வச்சுருக்காரு, எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, எங்களுக்கு சம்பாத்தியம் வருது. ஆனால் நாங்கள் 3 நேரம் ஊழியர் இல்லை ஐயாவை போல். நாங்கள்லாம் ஏதாவது ஒரு வேலையை செய்துக்கிட்டு அதில் வர வருமானத்தில் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்ககிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம், இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபிங்க. தீவுத்திடலில் ஸ்டால் போட்டிருந்தோம் நாங்கள். 1 லட்சம் ரூபா கட்டி நாங்கள் எல்லாம் 5000 ரூபா போட்டு தான் ஸ்டால் எடுத்தோம். முதல் நாள் ஸ்டால் போட்ட உடனே ஒருத்தர் வந்துட்டார், இங்கே இதெல்லாம் போடக்கூடாது, மாதம் சம்மந்தப்பட்டது எடுங்க. ஐயா நாங்கள் அனுமதி வாங்கி தான் பணம் கட்டி தான் போடுறோம். அதெல்லாம் கிடையாது, நாளைக்கு இருந்தால் கொளுத்திடுவேன் நான். நான் யார் தெரியுமா? ஆ ஒன்று, நாங்கள் அங்கேயே முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம். அவர் சொன்னார், உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, உங்களை போட்டோ எடுத்துக்கிறேன். எல்லாம் எடுத்து போய் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு போகணும் வந்துச்சு. நாங்கள் போனோம் கமிஷனர்கிட்ட, ஐயா இந்த புக்கு தான் கொடுக்குறோம், இதில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். அவர் திறந்து பார்த்தார், மத்தேயு 5வது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னு. அவர் உடனே ஷூவை கட்டி எனக்கு 4 புக்கு கொடுங்கன்னு வாங்கிக்கினார். அந்த போலீஸ் கான்ஸ்டபிளை கூப்பிட்டு, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பைபிளை கொடுங்க, முதல்ல ஒழுங்காக இவங்க திருந்துட்டோம் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து, இவங்க பைபிள் கொடுக்க எந்த தடையும் வராதபடி அங்கே பாதுகாப்பு கொடுங்க. 120,000 பைபிள் கொடுத்தோம் இந்த வருஷம். அல்லேலூயா. ஆண்டவர் அறியாத மக்கள் வாங்கிட்டு போயிருக்காங்க, நல்லா ஜெபம் பண்ணிங்க. அவங்கெல்லாம் ஆண்டவரை ருசி பார்த்தாங்கன்னா ஆண்டவர் வருகையில் ஒரு கூட்ட ஆத்மா நமக்காய் ஆயத்தமாக இருக்கும். மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேசையா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா, மேசையா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா, வாரார் வாரார் ஜெகமீரமாய், வாரார் வாரார் ஜெகமீரமாய், மீது போனவரிவரும் 10,000 பரிசுத்தர் சூழ்ந்திட, திரும்பவும் 10,000 பரிசுத்தர் சூழ்ந்திட, வாரார் வாரார் கம்பீரமா, வாரார் வாரார் கம்பீரமா. வரப்போறாருங்க, ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு சாயங்காலம் வந்தா ரெடியா இருக்கீங்களா? ஐயோ ஐயோ நீங்க வந்தா வேணாம், நாளைக்கு வரட்டும், பிரியாணி வேற ஒரு குண்டா செய்தி வச்சுக்கிறேன்னு. பிள்ளையெல்லாம் படிக்குது, கொஞ்சம் அதெல்லாம் வளரட்டும், அது கல்யாணம் ஆகட்டும், பேர பிள்ளைகள்லாம் பார்த்த பேர் ஆண்டவர் வரட்டோங்கிறீங்களா? ஆண்டவருடைய வருகை நீங்களும் நானும் அறிய மாட்டோம். இன்னொரு விஷயம் இருக்கு, ஆண்டவர் வருகை மெதுவானா கூட நம்ம ஆண்டவர்கிட்ட போறது ஒண்ணு இருக்குது, அது என்னைக்குன்னு தெரியாது. கால் தடி கீழே வந்தாலே ஆள் போயிடுறான். நாங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்கிறது, ஆண்டவரே இந்த பூமியில் எங்களை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் என்ன? 4 பேர் போய் பார்ப்போம், புக்கை கொடுப்போம், ஊழியத்தை பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு லாபம், உங்கள் மடியில் வந்து இளைப்பாருவோம். அலையிலையா சொல்லாமா? இது வாடகை வீடுங்க, எவ்வளோ நாள் இங்கே தங்க போகிறோம்? 80 வருஷம், 90 வருஷம். ஆனால் ஆண்டவர்கிட்ட போயிட்டோம்னா 1000 வருஷம் அரசாட்சி.
கண்களை மூடி ஜெபித்த பிறகு நான் செய்தி கடந்து போக விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, நல்ல நாள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த நாளிலும் கூடும் வார்த்தைகள் எங்களை உயிர்ப்பிக்கட்டும், உருவாக்கட்டும், மகிழ்ச்சி தரட்டும், சமாதானத்தை கொண்டு வரட்டும். அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசுவி நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. எடுத்து வாசிக்கலாம் ஒரு வசனத்தை, உபாகமம் 8:7. நான் என் பைபிளை தொட்டேன்னா உங்களுக்கு 3 மணி நேரம் ஆகும், அதனால தான் உங்களை வாசிக்க சொல்றேன். ஏன்னா ஊற்று வற்றவே வற்றாது. உங்க வீட்டில் ஊற்று இருக்கிறதா? இன்னைக்கு நீங்க ஊற்றோட தான் வந்திருக்கீங்க. எல்லாரும் உங்க ஊற்றுகளை கையில் தூக்கி பிடிச்சி காட்டுங்க. ஜீவநீர் ஊற்று. இந்த ஜீவநீர் ஊற்று யார் ஒரு வீட்டிலலாம் இருக்குதோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் குறையே வராதுங்க. பிசாசு வீட்டு உள்ளே நுழைய மாட்டாங்க. பில்லி சூனிய கட்டுகளை அணுகாதுங்க. நீங்க தைரியமா சொல்லலாம், எங்க அப்பா என் கூட இருக்கிறாரு, வார்த்தையாகிய ஆண்டவர். இந்த உபாகமோன்னு ஒன்று இருக்குல்ல, ஆண்டவர் கிட்ட மோசே போனாராம், ஐயா ஆதியாகமோ யாத்திராகமோ லேவியராகமோ என்னாகமோலாம் எழுதிட்டேன், ஓகேவான்னு கொடுத்தாராம். இல்லையா, இன்னொரு உபாகமோன்னு ஒன்று எழுதணும். உபமந்திரி உபத்தலைவர் சொல்கிற மாதிரி இது உபாகமோ. அதில் தான் நிறைய காரியங்கள் ஆண்டவர் வச்சுருக்காரு, நம்முடைய ஆசீர்வாதங்களெல்லாம் புதைத்து வைத்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஜீவ நீரூற்றுனா என்ன அப்படின்றது குறித்து வேதாமத்திலேருந்து ஒரு 2-3 சம்பவங்களை எடுத்து காமிச்சு உங்களுக்கு சொல்லி முடிக்கலான்னு நினைக்கிறேன். முதலாவதாக ஆதியாகமம் 21:14 கொஞ்சம் நாம் வாசிக்கலாம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தால். போதும். இங்கே ஒரு சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாரால் குழந்தை இல்லாமல் இருந்தா சும்மா இருக்கக்கூடாதாவா? ஆகாரை வறுத்து ஆபிரகாம் மடியில் கொடுக்குறான். ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, ஆபிரகாமுக்கு விருப்பம் இல்லை, ஆகாருக்கும் விருப்பம் இல்லை. சாரால் செய்த ஒரு சின்ன தப்பு தான். இப்போ என்ன ஆயிடுச்சு, சாராளுடைய பையன் ஆகாருடைய பையன் சாராளுடைய பையன் கூட சண்டை போடுறான். உடனே அவளுக்கு கோபம் வருது, என் சக்களத்தையே வீட்டை விட்டு துரத்துங்கிறான். ஆபிரகாம் ஆண்டவர் வீட்டை போய் கேட்குறாரு, ஆண்டவரே இந்த பிரச்சனை பெருசாகுது, நான் என்ன பண்ணட்டும்? ஆண்டவர் சொல்கிறார், உன் மனைவி என்ன சொல்கிறாளோ அதை கேளு. முதல்ல உன் மனைவி சொன்னது தானே கேட்ட, இப்போ உன் மனைவி என்ன சொல்கிறாளோ அதை கேளுங்கிறார். உடனே ஆபிரகாம் ஒரு குடம் தண்ணியை கொடுத்து ஆகாரையும் இஸ்மவேலையும் வனாந்திரத்துக்கு அனுப்புகிறான். ஒருவர் சொட்டு தண்ணியாக விட்டால் கூட எவ்வளோ நாள் வரும் குழந்தைக்கு? குழந்தை சாக போகிறது. குழந்தை சாவதை நான் பார்க்கக்கூடாது என்று அம்பு எறியும் தூரத்திலே போய் ஆகார் அழுது ஜெபிக்கிறாள். அடுத்து ஒரு 3 தள்ளி வாசிவோம். துருத்தியிலிருந்த தண்ணி செலவழித்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். போதும். அழுத உடனே ஆண்டவர் கேட்பாருங்க, எத்தனை பேர் அழுதுருக்கீங்கன்னு தெரியாது, ஆனால் ஆட்டோவில் எழுதி வச்சிருக்கிறான் என்னென்னு, அழற ஆணையும் சிரிக்கிற பெண்ணையும் நம்பக்கூடாது அப்படின்னு. ஆண்டவர் நம்மளை அழுதாக்கா உடனே குரல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால் ஆட்டோவில் இருக்கிறத நம்பாதீங்க, ஆண்டவர் சொல்கிறத நம்புங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா கதவை தாழ் போடுங்க. எஸ்விடி கால் லோக்கல் கால்லாம் பண்ண தேவையில்லை, முழங்கால் போட்டால் போதும். 365 நாள் 24 மணி நேரம் அப்பா தொடர்பு கொள்ளும் நிலையில் இருக்கிறார். நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டியதில்லை, செல்லை சார்ஜ் பண்ண வேண்டியதில்லை, ஃபோன் வாங்க வேண்டியதில்லை, ஒன்றுமே இல்லை, முழங்காலில் தான் வித்தை இருக்குது. முட்டி போட்டீங்கன்னா போதும், உங்கள் அப்பா உங்களுக்கு குரலுக்கு பதில் சொல்லுவார். என் பிள்ளைக்கு காலேஜில் இடம் கிடைக்கலையே, என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலையே, என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் தான் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுருக்கிறாரு, நிச்சயமாக செய்வார். ஆகார் அழுத உடனே அங்கே ஒரு துறவு உருவாகிறது. அடுத்த 2 தள்ளி வாசிங்க.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அல்லேலூயா சொல்லமா. நமக்கு இப்ப இஸ்மவேலர்னா நமக்கு வருத்தமா இருக்க, ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டுக்கிறார் அவங்கள பெரிய ஜாதி ஆக்குவேன். அவங்க இடத்துல தான் பெட்ரோல் இருக்குது, அவங்க இடத்துல தான் டீசல் இருக்குது, அவங்க இடத்துல தான் எல்லாத்தையும் வச்சுருக்கிறாரு. அவங்களுக்கு நமக்கும் சில பிரச்சனைகள். இப்போ இஸ்ரேலில் சண்டை நடக்குது, எல்லாம் நடக்குது. நான் ஒரு போன செப்டம்பரில் இஸ்ரேலில் 10-15 நாள் தங்கியிருந்தேன். ஆண்டவருடைய பிறந்த இடத்துக்கு போயிருந்தேன். ஆண்டவர் 14 ஸ்டேஷனில் அவர் அடித்தாங்களே அந்த இடத்துக்கெல்லாம் போயிருந்தேன். அவர் சிலுவையை தூக்கிட்டு போகும்போது அந்த கல்லறையில் போய் பார்த்தேன், அவருடைய கல்லறை காலியாக இருக்கிறது. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். என் கண்ணால் பார்த்தேன் அந்த கல்லறை காலியாக இருப்பது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஆண்டவருடைய வார்த்தையில் ஒன்று கூட பொய் இல்லைங்க, எல்லாமே உண்மையாக இருக்கிறது. அந்த இஸ்ரேல் தேசத்தில் ஏசாமியை இன்னும் ஏற்றுக்கல, எல்லாம் மெஸ்ஸியாக வருவார்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போனால் அங்கே சிலுவையை பார்த்தா திட்டுறான், பைபிளை பார்த்தா திட்டுறான், ஏசுன்னு சொன்னால் திட்டுறான், மெஸ்ஸியான்னு சொல்லுங்கிறான். இஸ்ரேலில் இப்போவும் சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் இஸ்ரேல் தேசத்துலேருந்து அன்னைக்கு தான் கிளம்புறோம், அதுக்கு அடுத்த நாள் 25,000 குண்டு அடித்தாங்க அது மேலே. நாங்கள் இருந்தால் அன்னைக்கு காலியாக இருப்போம். ஆண்டவர் பாதுகாத்து கொண்டு வந்தார். அப்போது ஆகாருக்கு ஒரு ஜீவன் இருட்டுனா உங்களுக்கும் உருவாகுங்க. உங்கள் வீட்டை சுற்றி ஜீவன் இருட்டு உருவாகும். பாகிஸ்தானில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாட்சி இப்போ தான் சொல்லணும்னு அப்போ நிறுத்திட்டேன். அங்கே ஒரு டாக்டர், கிடியன் டாக்டர், பெரிய ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு, ஒரு ஆள் கால் அடிபட்டு வராரு. வந்த உடனே அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்லாக்கிடுறாரு. அவருக்கு ஒரு புதிய ஏற்பாடு கொடுக்குறாரு. அவர் டாக்டருடைய டையை பிடிச்சி வலிச்சு, உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையா? நான் யார் தெரியுமா? இங்கே இருக்கிற ஒரு பெரிய மசூதியில் இமாமா இருக்கிறேன். எனக்கே பைபிள் கொடுத்து மதம் மாற்ற பார்க்குறாங்க. டாக்டர் சொல்கிறார், ஐயா ஒரு புக்கு கொடுத்துருக்குறேன், விருப்பப்பட்டால் வாசிங்க, இல்லைன்னா ஓரமாக வச்சுருங்க, நான் இன்னும் உங்களை கட்டாயப்படுத்தலையே. டாக்டர் போயிட்ட உடனே இவர் எடுத்து அந்த புக்கு நைஸாக திறந்து பார்க்குறார். மத்தே 5:30, 30 இனி 2 கண் உள்ளவனா நரகத்துக்கு போகிறத விட 1 கண்ணனா நித்திய வீட்டுக்குள் பிரவேசின்னு எழுதி வச்சிருக்குது. அல்லேலூயா. அந்த இமாம் டாக்டர் கூட, ஐயா எனக்கு பைபிளை பற்றி சொல்லிக் கொடுங்க, இது என்கிட்ட பேசுது, ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு டைம் இல்லைங்க, எங்கள் பாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், தினந்தோறும் வந்து 10 நிமிஷம் கிளாஸ் எடுப்பார். 1 மாதம் நல்ல கிளாஸ் எடுத்தார். வீட்டுக்கு போகிறார் இமாம், எல்லாம் மேலே தாளத்தோடு வரவேற்கிறாங்க. இமாம் வந்துட்டார், சுகமாய் வந்துட்டார்னு இவர் சொல்கிறார். நான் இமாமா வரல, ஜீவன் நீரூட்ட ருசி பார்த்து வந்திருக்கிறேன். அடி சாம அடி அவர் அடிச்சு தூயின் போய் வீட்டில் போட்டுடுறாங்க. கடையில் எந்த பொருளும் கொடுக்கக்கூடாது, ஊர் கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க. அதெல்லாம் ஓகே, குடிக்க தண்ணி கூட எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இவர் போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே வீட்டில் அரிசி இருக்குது, காய்கறி தோட்டத்தில் இருக்குது, பருப்பு இருக்குது, குடிக்க தண்ணிக்கு நான் எங்கே போவேன்? வீட்டுக்கு பின்னாடி நீயும் உன் பையனும் சேர்ந்து ஒரு சின்ன கிணறு தோண்டுங்கிறார். 10 அடி தான் தோண்டியிருப்பாங்க, தேங்காய் பால் மாதிரி தண்ணி. ஆவியானவர் வேலை செய்கிறார். அந்த கிணத்துல, அவங்க பொது கிணத்துல தண்ணி சுத்தமாக ஒத்தி போகுது. எல்லாரும் இமாம் கதவு கேட்டு தட்டுறாங்க, ஐயா ஒரு குடம் தண்ணி வேணும், ஐயா வாங்க, எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறேன். ஆனால் வெளியே போகும்போது எல்லாரும் ஒரு ஜீவன் நீரூட்டை வாங்கின்னு போனோம். எல்லாருக்கும் கொடுக்குறாரு. 100 வீடுகள் கொண்ட அந்த பாகிஸ்தான் கிராமத்தில் இப்போ 75 குடும்பங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தார்னா சும்மா செய்ய மாட்டார். ஆட்டோமேட்டிக்காக அதில் ஏதாவது உள்ள ஒரு விஷயம் வச்சுருப்பார். ஆகையினால உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் இந்த ஜீவ நீரூற்று உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும். அன்பு காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பஸ்ஸில் யாராவது காலை மெரிச்சிட்டா எருமடு எருமடு எப்படி மெரிச்சிட்டு போதுப்பாருன்னு ஆண்டவருடைய அன்பை உடனே வெளிப்படுத்துவோம். ஆண்டவரை கையில் காலில் எல்லாம் ஆணி அடிச்சிட்டாங்க, விழாவில் குத்துனாங்க, முகத்தில் காரி துப்புனாங்க, தலையில் முள்முடி சூட்டினாங்க, பலார்னு அரைஞ்சாங்க முகத்தில். ஆண்டவர் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிறார். யாராவது ஒருத்தர் நம்மளை ஒரு வார்த்தை திட்டா போதும், 10 வார்த்தை திட்டினா தான் நமக்கு ஒரு நிம்மதி. அவ்வளோதான், நீ திட்டியா? நான் யாராவது ஒருத்தர் அடிச்சிட்டா என்ன அடிச்சிட்ட? நான் யார் தெரியுமா? நாளைக்கு பார், வீடே இருக்காது ஒன்று. என் மாமா மச்சான் சித்தப்பா எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுவேன். ஒன்றும் வேணாம், நீங்கள் போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணிங்கன்னா அடிச்சவர் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பார். ஆண்டவர் சமாதானத்தின் தேவன்னு பேர். ஆண்டவர் அன்பு காட்டவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஒன்று ராஜாக்கள் 17 பத்தாம் வசனம், வேகமா போலாம், இன்னொரு 10 நிமிஷத்துல நான் முடிக்கணும். 1 ராஜாக்கள் 17:10. அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒளிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தால். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலையத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாக கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றால். 2 விறகு, 2 பேர் சாவ போகிறாங்க, 1 பிடி மாவு தான் இருக்குது. நம்ம கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைய நாட்களில் வந்திருக்கோம். பஞ்சத்தின் பிடியில் இருந்திருப்போம், கடன்காரர்கள் தொல்லையில் இருந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் உங்களை எல்லாம் மீட்டுக்கிட்டு வந்துட்டார். இனி கடன் வாங்குறதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கி கூட உங்களுடைய கணவன்மாரோ அல்லது பிள்ளைகளோ டாஸ்மார்க் கடைக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னா நீங்கள் சரியில்லைன்னு தான் அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்னும் ஆண்டவர்கிட்ட கெஞ்சி மன்றாடவில்லைன்னு தான் அர்த்தம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. 1 வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாய் ஓடுவார்கள்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். நீங்கள் நல்லா ஜெபிச்சிங்கன்னா எல்லாம் நல்லா அற்புதமாக நடக்கும். இங்கே சாரிபாத் விதவை தன் மகனும் தானும் சாப்பிட்டு விட்டு செத்து போகன்ற வார்த்தை ரொம்ப கடினமானது. இன்றைக்கி நிறைய வாலிப தம்பிமார் தங்கச்சிமார் சூசைட் பண்ணிக்கிறாங்க, விஷம் குடிச்சிடுறாங்க, தூக்கு மாட்டிக்கிறாங்க. சூசைட் ஆவி நம்முடைய பட்டணத்தில் அதிகமாக இருக்கிறது. சின்ன காரியம் அம்மா திட்டிருப்பாங்க, அதுக்கு சூசைட். சின்ன காரியம் டீச்சர் திட்டிருப்பாங்க, அதுக்கு சூசைட். சின்ன காரியம் அவங்க காதல் ஃபெயிலியர் ஆகிருக்கும், அதுக்கு சூசைட். காதலை பண்ண சொல்லி யாரும் அவங்களை கட்டாயப்படுத்தலை, நீங்களே போய் மாட்டிக்கிட்டு நீங்களே சூசைட். ஆவியானவர் சொல்கிறார், எச்சரிக்கிறார், உன்னுடைய நடையை காத்துக்கொள், உன் ஒழுக்கத்தை காத்துக்கொள். உங்கள் பிள்ளைங்கிட்ட செல்ஃபோனையும் கம்ப்யூட்டரையும் கொடுத்துட்டு தனியாக விடாதீங்க. அவருடைய வாழ்க்கையை நீங்களே சீரழிச்சிடாதீங்க. பாடம் படிக்கிறேன், இந்த கோவிட் டைமில் எல்லாருக்கும் நம்ம தான் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தோம். ஏன்னா ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸுன்னு. இப்போ எல்லாம் ஆஃப்லைன் கிளாஸ் ஆகி கூட திரும்ப செல்லே தான் இருக்கிறாங்க. செல்ஃபோன் நல்லதற்கும் பயன்படும், டிவி நல்லதுக்கும் பயன்படும், கம்ப்யூட்டர் நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வச்சுக்கணும் நம்ம. இங்கே இந்த அம்மா சாவதற்கு காரணம் என்ன? பஞ்சம், கொடிய பஞ்சம், உணவு பஞ்சம் வரப்போகிறது, நான் செத்து போகிறேன். தீர்க்கதரிசி சொல்கிறாரு, முதலாவது செய்கிறது எனக்கு கொண்டு வா. எவ்வளோ கொடுமையாக இருக்குது இல்லை? இப்போ ஐயா இருக்கிறாரு உங்ககிட்ட, ஐயா வீட்டில் அரிசியாக இல்லை ஐயா, அரைப்படி அரிசி தான் இருக்குன்னா அந்த அரைப்படி எனக்கு கொண்டு வாண்ணு ஐயா சொன்னால் அவங்களுக்கு ஏற்பா. ஊழியக்கார் இவர் நம்ம கஷ்டத்தை போய் சொன்னால் அதை கேட்குறாருன்னு. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், உங்களை டெஸ்ட் பண்ண விரும்புகிறார். அந்த அம்மா முதலாவது ரொட்டியை சுட்டு எட்டுனு வந்து கொடுக்குறாங்க. பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் 16 கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்ரீயின் மகன். அப்போ அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காணிக்கை கொடுக்கறதுக்கு காணிக்கை பை முன்னாடி வரும்போது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு 400 ரூபாய் கொண்டு வந்திருக்கிறோம். எதுக்கு? 150 ரூபா கோழிக்கறிக்கு, 100 ரூபாய் ஆட்டோவுக்கு, 50 ரூபா மற்ற காய்கறி முருங்கா அதெல்லாம் வாங்கிறதுக்கு, 50 ரூபா ஆண்டவருக்காக ஆடிக்க போகிறதுக்கு. ஆண்டவர் யோசனை இருப்பார், என் பிள்ளை என்னெல்லாம் சிந்தனை பண்ணி வந்துக்குது பாருப்பா, நான் என்னவோ பிச்சைக்கார மாதிரியும், என் காயப்பட்ட காரத்தில் அதை பிச்சை எடுக்கிற மாதிரியும், அது தேடி தேடி 10 ரூபாய் எடுத்து போடுது, 20 ரூபாய் எடுத்து போடுது, நான் தான் கொடுத்தா 2000 ரூபாய் 3000 ரூபாய் நேற்று கூட அதுக்கு அப்படின்னு ஆண்டவர் யோசிச்சுப்பார். நான் யோசிக்கல. அதனால் நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்றதை விட நீங்கள் என்ன வச்சுக்கிறீங்கன்றதை ஆண்டவர் பார்க்குறாரு. 100 வயது குழந்தை பிறந்திருக்கிறது. ஆண்டவர் ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு, ஆபிரகாமே உன் மகனை கொண்டு வந்து எனக்கு காணிக்கையாய் பலியிடு. ஆண்டவர் கேட்டானா அதில் நோக்கம் இருக்கும். குழந்தைய கையில் பிடிச்சின்னு போகிறார் மோரியாத் மலையில் பலி கொடுக்கறதுக்கு. ஏன்னா ஆபிரகாமுக்கு தெரியும்,
ஆண்டவர் கொடுமைக்காரர் இல்லை, என் பிள்ளைய சாவடிக்க மாட்டார், அவருக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் குழந்தைக்கு நம்பிக்கை இல்லை. கேட்குது குழந்தை, அப்பா கட்டெல்லாம் இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆடு எங்க? கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும்ன்றாரு. கர்த்தர் பார்த்து கொள்வார். நீ எப்போது ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது வேலை நடக்கலை, காலேஜில் சீட்டு கிடைக்கல, என்ன சொல்கிறீங்க? வாங்க போய் நம்ம கவுன்சிலரை பார்க்கலாம், எம்எல்ஏ பார்க்கலாம், எம்பியை பார்க்கலாம், ஆண்டவரை பார்க்கலான்னு ஒரு நாள் முதல்ல சொல்கிறது இல்லை. கடைசியில் தான் ஆண்டவர்கிட்ட வருவீங்க. அவர் என்னவோ வேண்டாத ஆள் மாதிரி அவரை விட்டுடுறீங்க. ஆனால் இங்கே ஆபிரகாம் சொல்கிறான், கர்த்தர் பார்த்துக்கொள்ள முதல் காணிக்கை அவன் ஆண்டவருக்கு கொடுக்குறான். ஒரு அம்மா நலதம் என்கிற தைலத்தை 300 பணம் ஒரு வருஷம் சம்பாத்தியம் கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தை கண்ணீரால் கழுவுது. பைபிளில் இருக்கு. தலைமுடியால் துடைக்குது, உதடுகளால் முத்தமிடுது. நான் கூட முத்தமிட்டுருக்க மாட்டேன். இவர் எங்கெல்லாம் சுற்றிட்டு வந்துக்கிறாரு, காணா ஊர், கலிலேயா கடற்கரைன்னு, வெறும் காலெல்லாம் மண்ணாகுதுன்னு. ஆனால் அந்த அம்மா உதடுகளால் முத்தம் கொடுத்து தைலத்தை முழுவதும் உடைத்து ஊற்றுக்குது. அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இதை 300 பணத்துக்கு விற்று ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமே. ஆண்டவர் சொல்கிறாரு, அவளை கடிந்து கொள்ளாதீங்க, என் மரணத்தை நினைவு கூறும் போதெல்லாம் இந்த மகளையும் நினைவு கூறுங்கன்னு பைபிளில் எழுதிட்டு போயிட்டார். நான் எருசலேம் தேவாலயத்தில் அமர்ந்து கொண்டு அந்த காணிக்கை பெட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்ன அது ஆண்டவர் எங்கே உட்காந்துருப்பார்னு யோசிச்சு பார்க்குறேன். அந்த பெட்டியில் 2 காசு போட்ட விதவே பைபிளில் எழுதிட்டு போயிட்டார. எல்லாரும் போட்டாங்க, ஆனால் இவ்வளோ அடுத்த வேலைக்கு தேவையில்லை, அடுத்த வேலையை பற்றி கவலைப்படல, ஆண்டவருக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டாள். நான் 3 காணிக்கை சொன்னேன், ஆபிரகாமுடைய மகனை காணிக்கையாக கொடுப்பது, நலதம் தைலத்தை ஆண்டவருக்கு ஊற்றி கொடுப்பது, 2 காசு போட்ட விதவையை கொடுத்தது. உங்களையும் என்னையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்க நாம் வந்திருக்கிறோம். நிறைய நேரங்களில் முதலாவது விளைவதை கொண்டு வந்து கொடுப்போம், முதலாவது கிடைக்கிற சம்பளத்தை கொண்டு வந்து கொடுப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா சொல்லலாமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேச தேடி வந்தி. எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேச தேடி வந்தி. நெஞ்சாரணித்து முத்தங்கள் கொடுத்து இழலாய் மாற்றிவிட்டே, என்னை நெஞ்சால் அழைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டேன். நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே. எங்கே இருந்தனோ குப்பையும் கூளமுமா பாவத்தில் இருந்தோம். எங்கள் பாஸ்டர் ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் திடீர்னு அந்த நாட்களில் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாடு வாங்கிட்டு வந்தாராம். வாங்கிட்டு வந்து நெல்லெல்லாம் ஏற்றி சந்தைக்கு ஓட்டுன்னு போனால் நெல் விற்கணுன்ட்டுன்னு, அந்த மாடு போகவே மாட்டேங்குதான், கொஞ்ச தொழு போதான் நின்றுக்குதான், கொஞ்ச தொழு போதான் நின்றுக்குதான். அப்போ எதிர்க்கு ஒருத்தர் வந்தாராம், ஏன்பா இந்த மாட்டை போய் வாங்கினோன்ட்டு, என்ன விஷயம்னு கேட்டாராம். இது இதுக்கு முன்னாடி கார்பரேஷனில் குப்பை வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு, எங்கன்னா குப்பையை பார்த்தா அதுவே நின்றுக்கும், அந்த குப்பையை எடுத்து அதில் போட்ட பேர் தான் அது கிளம்பும், நீ இதை போய் வாங்கினு வந்துட்டியே. நீங்களும் நானும் ஒரு காலத்தில் குப்பை வண்டி ஓட்டுறவங்களாக தான் இருந்தோம், குப்பை வண்டி மாடாக தான் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டார், நம்மை பாவத்திலேருந்து மீட்டு எடுத்து விட்டார், நம்மை பரிசுத்த வாழ்க்கைக்கு அழைத்து வந்து விட்டார். மாடு போய் சந்தையில் விற்றுட்டு உடனே அந்த வாங்கின மாட்டை பிடிச்சின்னு போவோம், ஆனால் இந்த மாடு ஓனரை திரும்பி திரும்பி பார்த்துனே போவோம். நம்ம பழைய ஓனர் சாத்தான்,
அவங்ககிட்ட இருக்கும்போது பொய் பித்தலாட்டம் கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு இருந்தோம். அதை நம்ம திரும்பி பார்க்கவே கூடாது. ஆண்டவர் தான் நம்முடைய புதிய ஓனர். பெருங்காயம் இருக்குல்ல, அதை டப்பாயில் போட்டு எடுத்துட்டு கூட ஒரு வருஷம் கழிச்சு டப்பாயை மோந்து பாருங்கள், வாசனை இருக்கும். பாவ வாசனை நம்மளை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள்னு தாவீது சங்கீதத்தில் எழுதியிருக்கிறார். அதனால் பாவத்தை முற்றுமாய் கழுவ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மாத்திரம்தான் முடியும். முதல்ல சொன்ன ஆபிரகாம் ஆகாருக்கு குடம் தண்ணி கொடுத்தான். அந்த தண்ணி எப்படின்னா, நீங்கள் நினச்சினுங்கிறீங்க பேங்கில் துட்டு இருக்குதுங்க, எங்கள் அப்பா அம்மா சொத்து வச்சுருக்குறாங்க, எனக்கு படிப்பு இருக்குது, பெரிய பதவியில் இருக்கிறேன், இதெல்லாம் குப்பை, ஒரு நாளில் இல்லாமல் போயிடும். ஆனால் நித்திய ஜீவனுக்கு கொண்டு செல்வது இந்த ஜீவநீர் ஊற்று. ரெண்டாவதாக சொன்னேன் சாரி பாத் விதவினுடைய வாழ்க்கை. மூணாவதாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்க நினைக்கிறேன். என்னை விட்டிங்கன்னா நான் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் கூட பேசிக்கிட்டே இருப்பேன். ரெண்டு ராஜாக்கள் 4:1-2 தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியான் ஆகிய என் புருஷன் இருந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர், கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமலாக்கி கொள்ள வந்தான் என்றார். எலிசா அவளை நோக்கி, இங்க ஒரு சம்பவம், கடன் வாங்குறது ரைட்டா தப்பா? கிறிஸ்தவங்க கடன் வாங்கணுமா வாங்கக்கூடாது? இங்க ஒரு ஊழியக்காரரு பெரிய தீர்க்கதரிசி கடன் வாங்கி ஊழியம் பண்ணி செத்து போயிட்டார். ஆண்டவர்கிட்ட போயிட்டாருன்னு வச்சுங்க. ஆனால் கடன் கொடுத்தவன் வந்து பிள்ளைகளை அடிமையா கேட்கிறான். அந்த அம்மா தீர்க்கதரிசியுடைய மனைவி சொல்லுது, என் பிள்ளைங்களை நான் எப்படி அடிமையா கொடுக்கறது, நான் எப்படிதான் பொழைக்கிறதுன்னு. எலியா கேட்கிறாரு, உங்ககிட்ட என்ன இருக்கிறது? What is available in your house? உங்கள் வீட்டில் எண்ணெய் வச்சுருக்கிறீங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆவியானவர்கிட்ட போனீங்கன்னா, ஆண்டவர்கிட்ட போனீங்கன்னா உண்மையை பேசுங்க. என்ன இருக்குதோ சொல்லுங்கள். ஐயா என்கிட்ட 10 ரூபாய் தான் ஐயா இருக்குது, ஆனால் நான் மவுண்ட் ரோடு போய் திரும்பி வரணும் ஐயா, எப்படியா நடக்கும்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை திறந்து கொடுப்பார். யாராவது ஒருத்தர் பைக்லேயே எடுத்துன்னு போயிட்டுன்னு வந்து விடுவாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் போய் சொன்னால் அது வேலை நடக்காது. இங்கே மில்லர்ஸ் ரோடுன்னு ஒரு இடம் இருக்குது, மில்லர்ஸ் ரோடு பார்த்துருப்பீங்க நீங்கள், பொர்சவாக்கத்தில் அந்த ஜங்ஷன்லேயே இருக்குது. இப்போ மெட்ரோலாம் கட்டிக்கிறது. அங்கே வந்து கல்லூரி மாணவர்களுக்காக ஒரு ஊழியம் இருக்குது. பழைய ஆல்பர்ட் தேட்டராக மினி ஆல்பர்ட் தேட்டரும் இருக்கும் அங்கே. அந்த பக்கத்துலேயே ஒரு கல்லூரி மாணவர்களுக்கான ஊழியம் இருக்குது. அந்த ஊழியத்தை உருவாக்குனவரு ஒரு நாள் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஐயா 1 கிலோ அரிசி இருக்குது, நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி 4 பேர் வராங்க கெஸ்ட்டு, ஆனால் காய்கறி இல்லை, பருப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. 2 பேரும் போய் கதவை சாத்திட்டு கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுறாங்க, ஆண்டவரே நாங்கள் கஞ்சி கூட குடிச்சிருவோம், வெளியிலேருந்து வரவங்களுக்கு எப்படி கஞ்சி ஊற்றுறது? அப்போது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஜவுமெண்ட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க, மொட்டை மாடியில் ஒரு காக்கா ஒரு வஞ்சர மீன் எடுத்துன்னு வந்து முழுசாக எடுத்துன்னு வந்து போட்டு போயிருக்கு வாசலில். ஒரு அலையிலையா சொல்ல மாட்டிங்களா? தூங்கிட்டீங்களா எல்லாரும்? இப்போ கூட கேட்டிங்கன்னா ஆண்டர் செய்கிறாருங்க, செய்துக்கிட்டே இருக்கிறாரு. நாங்கள் ஐ திங்க் பெல்லாரியில் போயிட்டு ஒரு ஊழியத்துக்கு போயிட்டோம். 11 மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின். நாங்கள் இருக்கிற ஊழிய பகுதியிலேருந்து அங்கே வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். 10:30 அங்கே எங்களுக்கு 1/2 மணி நேரம் தான் இருக்குது, ட்ரெயின் போயிடும். ஆண்டவர்கிட்ட கேட்டோம், ஆண்டவரே இன்றைக்கி ஒரு 1/2 மணி நேரம் ட்ரெயினை லேட்டாக கொண்டு வாங்கலாம் ஆண்டவரேன்னு. அன்றைக்கி 1 மணி நேரம் லேட்டாக கொண்டு வந்தார் ஆண்டவர் ட்ரெயினை. நாங்கள் பண்ணது தப்பு தான், ஏன்னா ஊழியம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நிறைய பிசாசுகள் ஓட்ட வேண்டியதாக இருந்துச்சு. அப்போது ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா உதவி செய்கிற இந்த பகுதியில் ஊழியம் நடக்குது, ஜனங்கள்லாம் வந்துட்டுக்கிறாங்க, மழை இருட்டிக்கிட்டு வருது. ஆண்டவரே எங்கள் ஸ்டேஜை சுற்றி மட்டும் மழை பெய்யக்கூடாது, மற்ற எல்லா இடமும் மழை பெய்யட்டும், எங்கள் ஸ்டேஜ் அண்ணன் மட்டும் மழை பெய்யலை, மற்ற எல்லா இடமும் மழை பெய்ஞ்சு. ஆண்டவர் இப்பவும் அற்புதம் கேட்டீங்கன்னா செய்துக்கிட்டு தான் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த தீர்க்கதரிசியுடைய மனைவிக்கு தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? என்ன இருக்கு கொண்டு வாங்க, எண்ணெய். நீங்க 4 வசனம் வாசிங்க. உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்தில் இருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவனிடத்தில் கொடுக்க அவள் அவைகளை வார்த்தாள்.
அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. எண்ணெய் நின்று போயிற்று, தீர்ந்து போய்விடவில்லை. திரும்ப பாத்திரம் கொண்டு வந்தா எண்ணெய் உற்பத்தி ஆகும். அது ஆண்டவர் செய்யற அற்புதம். உங்ககிட்ட சொல்றேன், இந்த பெத்லகேம் ஈசிஐ திருச்சபையில பாத்திரங்களை கொண்டு வாங்க. இந்த தெருவில், பக்கத்து தெருவில் இருக்கிற எல்லாம், நீங்க என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நம்ம மட்டும் பரலோகம் போயிட்டா போதுங்க, என்ன சித்தி வீடு அவங்க வரமாட்டாங்க, அவங்க அதில் இருக்காங்க. மாமா வீடு அவங்க வரவே மாட்டாங்க, அவங்க அதில் இருக்கிறாங்க. எதில் இருந்தாலும் ஒரு முறை போய் சொல்லிவிடுங்க. நீங்கள் பரலோகம் போனோன்னா முதல்ல கேட்பார், உங்கள் சொந்த ஜனமே காணுமே, உங்கள் சொந்த ஜனமே கூட்டு வரல நீங்கள் சபைக்கு. பாத்திரங்களை கொண்டு வந்தால் ஆண்டவர் ஆவியினாலே நிரப்புவார், அக்னினாலே நிரப்புவார், அபிஷேகத்தினால் நிரப்புவார், எண்ணெயினாலே நிரப்புவார். நீங்கள் பாத்திரமே இல்லைன்னீங்கன்னா எப்படி? இன்னும் கூட நிறைய ஷேர்ஸ் எல்லாம் காலியாக இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி நிறைய பேர் வராமல் இருந்துருக்கலாம். ஆனால் இந்த சபை போதாது உங்களுக்கு. இன்னும் பெருசாக மூணு மாடி கட்டிட்டு ஐயா கிட்ட சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் டிவியை போட சொல்ல வேண்டியதுதான். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். இந்த சபைக்கு யாராவது புதுசாக வந்தாங்கன்னா நீங்கள் பாட்டு கோழிகறி கடை கிளம்பி விடாதீங்க, ஐயா பார்த்துக்குவாரு, மூப்பர் பார்த்துக்குவாருன்னு. நீங்கள் விசாரிக்கணும், நீங்கள் விசாரிக்கணும். எல்லாருக்கும் என்ன ஜப உதவின்னு கேட்கணும். ஒருத்தர் சொன்னார், ஒருத்தனுக்கு வேலையே கிடைக்கல, பிஏ முடிச்சிருக்கிறான், 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், வேலையே கிடைக்கல, எங்கேயும் போராடி பார்க்குறான், கிடைக்கல. ஆனால் ஒரு பேப்பரில் வேலை காலின்னு வந்திருக்குது, 3000 ரூபாய் சம்பளம் தருவோன்னு போட்டிருக்கு. அவன் 300 ரூபா சம்பளம் கொடுத்தாலே போயிடுவான். போய் பார்க்குறான், அது ஒரு ஜூ. அதில் அவனுக்கு கம்ப்யூட்டர் தெரியும், டைப்ரைட்டிங் தெரியும், அப்போ கம்ப்யூட்டர் கிடையாது, இங்கிலீஷ் தெரியும், அக்கௌண்ட்ஸ் தெரியும். அவர் சொல்கிறார், ஐயா அதெல்லாம் தேவையில்லையா, எங்கள் ஜூவில் இருக்கிற மனுஷ குரங்கு செத்து போச்சு, அதேமாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு டான்ஸ் ஆடினா 3000 ரூபாய் சம்பளம். ரொம்ப ஈஸியாகுதே வேலை. போய் முதல் நாள் சேர்ந்துட்டான், 3000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்ட்டாங்க. எல்லாம் வர்ற பசங்கள்லாம் கரும்பு கொடுக்குது, வாழைப்பழம் கொடுக்குது, வேர்க்கடலை கொடுக்குது, சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஆடினா பாருங்க. ரொம்ப எகிரி எகிரி ஆடினா பக்கத்தில் இருக்கிற கபியில் போய் ஊந்துட்டான். அதில் ஒரு சிங்கம், ஐயோயோண்ணா சிங்கம் தலையை தடவி, நானும் எம்ஏ முடிச்சுட்டு தான் வேசம் போட்டுன்னு உட்காந்துக்கிறேன், மரியாதையாக உன்னுடைய கேபினுக்கு போய்டு, ரெண்டு பேருக்கும் வேலை போயிடும். ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன், சிரிங்க ஆனால் சிந்திங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொன்னீங்கன்னா, அது 500 ரூபா கேட்கும், கொடுத்துடாத, என்கிட்ட 300 ரூபா வாங்கி எவ்வளோ நாளாக இன்னும் கொடுக்கவே இல்லைன்னுவாங்க. யாருக்காவது உதவி செய்ய முடியும்னா உதவி செய்யுங்க, கடன் கொடுங்க, நல்லா கொடுங்க, தாராளமாக கொடுங்க, திருப்பி கேட்காதீங்க. பரலோகத்தில் எங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கே வழி இல்லை கஞ்சிக்குன்னா கடன் கொடுக்காதீங்க. நீங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பினால், நீங்களோ கடன் கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள், கடன் வாங்குகிறவர்களாக இருக்க மாட்டீர்கள். ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார், அதனால் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தம்மா 50 ரூபா எத்தனை போ, கடனே வானா, நான் வாங்க மாட்டேன், நானும் சபத்தானே அப்படின்னு அது சொல்லும். ஒரு காலத்தில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த சித்தமாக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நான் 3 காரியங்களை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிக்க நினைத்தால் ஒருத்தராலும் தடை பண்ண முடியாது. ஆண்டவர் உயர்த்த நினைத்தால் உங்களுடைய உயர்வுக்கு யாரும் தடை செய்ய முடியாது. ஆண்டவர் உங்கள் கிருபை கூற நினைத்தால் அந்த கிருபை பலுகி பெருகும். அதனால தான் சங்கீதம் 23ல் கடைசி வசனம் இப்படி சொல்லுது, நன்மையும் கிருபையும் தொடரும். பவுல் எழுதும்போது எழுதுவார், 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தில், அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். உங்களுடைய அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. இந்த நாளில் கூட அந்த ஜீவன் நீரூற்று எனக்கு சொந்தம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால், நாம் நம்மை கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த சபை முடிந்த பிறகு நான் வாசலில் காத்து நிற்பேன். ஆண்டவர் உங்ககிட்ட பேசி இருந்தா, உங்ககிட்ட ஏதாவது காணிக்க இருந்தா, கிதியன் ஊழியங்களுக்கு கொடுங்க. இல்லை இன்னைக்கு கொடுக்க முடியல, நான் இன்னொரு நாள் கொடுக்குறேன்னா, நீங்கள் ஐயா கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் எங்களுக்கு அனுப்பி வைப்பார். அதனால் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்கள் மூலமாக நாங்கள் நிறைய ஊழியங்களை செய்கிறோம், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறோம். கண்களை மூடி ஜபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த அருமையான ஈசிஐ பெத்லகேம் திருச்சபைக்கு நன்றி சொல்கிறோம். அருமையான சபையினுடைய பாஸ்டருக்காக, ஊழியக்காரரை ஆசீர்வதிக்கும்படியாக ஜபிக்கிறோம். மூப்பர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜபிக்கிறோம். இசை கருவியை ஆசித்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பாடல் பாடிய ஜெபித்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், வேதம் வாசித்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
இதனாலும் ராஜா நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் அநேகருக்கு எடுத்து சொல்ல உதவி செய்யுங்க. நம்முடைய வல்லமையான கரத்தை காண உதவி செய்யுங்க. இதனாலும் கூட நம்முடைய வசனத்தை நாங்கள் ருசி பார்த்துருக்கிறோம். கர்த்தர் மீதியான நேரத்தை பொறுப்பிடுங்க ராஜா. இயேசுவி நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். தேங்க்யூ. ப்ரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிதியோன் மினிஷிஸ் எவ்வளவோ அனுபவங்கள், நல்ல நல்ல அற்புதமான காரியங்களை நம்முடைய மத்தியிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அருமையான ஐயா அவர்களுக்கு சபை சார்பாக என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலே நாம் யாவரும் எழுந்து நிற்போம். கர்த்தருக்கு என்று காணிக்கை எடுப்போம். ஒரு பாடல் பாடும் பொழுது ஜீவங்க உண்டே ஒரு பாடுபாடுதான் பாடுகாது ஜென்ரல் பாடுபாடு. உற்சாகுண்டே பாட்டு நீ கனமோ நீ கனமோ பிரவேசுதே அனே பாடுதோ தேவன் நாமனை மனம் பயன்படுத்துந்தோம். நீ தனமு நீ கனமு பிரபு ஏசுதே நீ தசமா பாகமு நீயா வினுதீதுவா. நீ தனமு நீ கனமு பிரபு ஏசுதே நீ தசமா பாகமு நீயா வினுதீதுவா வினுதீதுவா. தனலோ நதன தானியமுலு நீயகா காபாடி ரக்ஷிம்பகாதனதானியமுனியகா கருணிஞ்சி காபாடி ரக்ஷிம்பகாதனோகநாதுண்டுநீயகா கரியேசு கரகிய விருதீதுவா. நீதனமோ நீகனமோ பிரபுயேசுதே మిక్కిలిగా ప్రేమించిన మా పరలోకపు తండ్రి, చెప్పబడినటువంటి ఒక్కొక్క మాట సంఘంలో ప్రభువా విన్నటువంటి ప్రతి బిడ్డల యొక్క హృదయాలలో క్రియను జరిగించి మీ నామానికి మీరు మహిమను తెచ్చుకోండి. ప్రతి ఆత్మను వెలిగించండి. విన్న ప్రతి బిడ్డలో ఆశీర్వదింపబడాలి ప్రభువా. అద్భుతం చేయండి, అతిశయాన్ని జరిగించమని అడుగుతున్నాను. ఎత్తబడిన కానుకల్ని రాజ్యవ్యాప్తి కొరకే మీరు వాడుకోండి. వచ్చే వారం కృత పెద్దలు ప్రభా ఇన్ఛార్జి తీసుకోబోతుండగా ఉన్నటువంటి పెద్దలు ప్రభా, ఆ బిడ్డలు ప్రభా నాయన,
ఇంతవరకును కూడా చక్కగా వారి యొక్క బాధ్యతలను నీ నామంలో నిర్వర్తించి నీ సన్నిధానంలో ఆ బిడ్డలు మీరు వాడుకున్న విధానాన్ని బట్టి నీకు వందనాలు. అంత మాత్రమే కాకుండా ఇంకా కంటిన్యూగా బిడ్డలు నీ సేవలో వాడబడాలి, ఈ సంఘ అభివృద్ధి కొరకు పాటుపడాలి. అంత మాత్రమే కాకుండా ఇప్పుడు విన్న వాక్యాన్ని బట్టి కూర్చున్న ప్రతి వాళ్ళు కూడా స్వామి నూతనమైనటువంటి ఆత్మల కొరకు ప్రయాసపడగలిగే కృపను దయచేయండి. నీ బిడ్డలు రక్షింపబడి ఇతరమైనటువంటి ఆత్మలు కూడా రక్షింపబడడానికి సాధనాలుగా వాడబడగలిగే కృపను దయచేయమని, నీ రాకడ కొరకు మీరు మమ్మల్ని ఆయుతపరచండి, నీ సమాధానాన్ని మీరు మాతో ఉంచమని యేసు పరిశుద్ధమైన నామములు సాయంత్రం ప్రభా. ఈ ఊరిలో ఉన్నటువంటి బిడ్డలు ప్రభా ఏదో ప్రభా ఒక కార్యక్రమాన్ని జరపాలనుకుంటున్నారు, ఆ కార్యక్రమంలో ఎలాంటి అల్లరి లేకుండా సహాయం చేయండి, ఎలాంటి ఒడిదుడుకులు లేకుండా సహాయం చేయండి, ఎలాంటి ఆటంకాలు లేకుండా సహాయం చేయండి స్వామి. సమస్తం కూడా మీ నామానికి మహింకరంగా జరగడానికి సహాయం చేయమని యేసు పరిశుద్ధమైన నామములు ప్రభా. గత వారములో ప్రభా మరి 2వ తారీఖున అంతోనమ్మ గారి యొక్క కుమారుడు పౌలరాజు యొక్క వివాహం ఆశీర్వాదకరంగా జరగడానికి కృపనిచ్చావు. ఆ నూతన వధువులను కూడా మీరు దీవించండి, మీరు ఆశీర్వదించండి. రాబోయే 2వ తారీఖున కృపానందం గారు ప్రభా దేవమ్మ గారి యొక్క కుమారుడు శామ్యూలుది నిశ్చితార్థ కార్యక్రమం ప్రభా, ఆ కార్యక్రమాన్ని కూడా మీరు దీవించండి, అద్భుతం చేయమని యేసు పరిశుద్ధమైన నామములు అడుగుచున్నాం తండ్రి. పరలోకమందున్న మా తండ్రి, నీ చిత్తం పరలోకమందు ఎలాగ నెరవేరుచున్నదో భూమి మీదన అలాగ నెరవేరునుగాక. మాను దినాహార నేడు మీరు మాకు దయచేయం, మా రుణస్తులను మేము క్షమించిన ప్రకారం మా రుణములను క్షమించు, మా శోధన లేకతే కాదుష్యుని తప్పించు, ఎందుకంటే రాజ్యమును బలమును మహిమ నిరంతరము నీవయ్యున్నావు తండ్రి. ఆశీర్వాదం బుల్మా మీద వర్షింపచేయు ఆశతో నమ్మియున్నాము ఈ సత్యవంతతము ఆశీర్వాదం. ఇదిగో నేను త్వరగా వచ్చుచున్నానన్న యేసు క్రీస్తు కృప, మీరు ఫలించి అభివృద్ధి పొందుడని సెలవిచ్చిన తండ్రి అయిన దేవుని ప్రేమ, మిమ్మల్ని సర్వసత్యములోనికి నడిపించగలిగే పరిశుద్ధాత్మన్యోని నిత్య సావాసం, కూడి వచ్చిన మీ అందరికీ సదాకాలము తోడైన నడిపించునుగాక. నా ప్రాణమా, నా అంతర్ముందున సమస్తమైన పరిశుద్ధనామను సన్నిధించు, నా ప్రాణమా యెహోవాను సన్నిధించు, ఆయన చేసిన కారణాలు దేన్ని మరు. అలాగనే నీ ప్రక్కన ఉన్న వాళ్ళకు వందనాలు చెప్పండి.